ஆமா. செல்வம் பிரபு வந்து கால் பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி ம், ராதிகா மாதாஜி வீட்ல போய் ஆ, இது என்னது கீர்த்தனம் பண்றதுக்காக செல்வம் பிரபு வந்து கால் பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி ம், ராதிகா மாதாஜி வீட்ல போய் ஆ, இது என்னது கீர்த்தனம் பண்றதுக்காக செல்வம் பிரபு வந்து கால் பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி go live பயிற்சி. Go into the session. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ततो जायमुदीरयेत् नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमहमोदिष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्तवृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। ஓகே, இப்போ நீங்க ஆல்ரெடி போன வாரம்லாம் ரிவிஷன் பண்ணதுனால நான் மீண்டும் வந்து நீங்களே வந்து ஒரு சம்மரி யாராவது சொல்ல முடியுதா என்ன படிச்சீங்கன்றத வந்து ஒரு 5 நிமிஷம் ரீகலெக்ட் சொன்னீங்கன்னா சொல்லட்டுமா மாதாஜி? நீங்க சேவ் செய்யுங்க. இதுக்கு சேவ் செய்தாட்ல ஹரே கிருஷ்ணா. நான் சொல்லட்டுமா மாதாஜி? வேற யாரோ சொல்றீங்கன்னு சொன்னாங்க அப்பவே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முதல்ல 2-3 ஸ்லோகங்களும் கடவுளோட நமக்கு சம்பந்தம், அவங்களோட எப்படி தொடர்பு கொள்றது அதெல்லாம் பத்தி சொல்றது. அடுத்தது பாகவதத்தை எப்படி இது வியாசர் இது எப்படி தொகுத்தாரு, வேதாந்த சூத்திரத்தோட ஒப்பிட்டு அதனுடைய வியாக்கியானங்கிறத எப்படி நம்ம ஏற்புடையதா இருக்கிறதுக்காக அதை கம்பேர் பண்ணி அதெல்லாம் படிச்சோம். அதுக்கப்புறம் இதனுடைய பாகவதத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் படிச்சோம். நிறைய சிறப்புகள் பத்தி படிச்சோம். அதை எப்படி பாகவதங்கிறத நம்ம எப்படி கேட்கணும், எந்த குவாலிட்டியோட, பணிவோட, அடக்கத்தோட, ஸ்ரத்தையோட கேட்கணும். அதாவது 2வது பாகவதம்ங்கிறது யார்கிட்ட வேணாலும் கேட்க முடியாது. அந்த சீட பரம்பரையிலேருந்து கேட்கணும். நம்மளும் அதை கேட்கக்கூடிய அந்த அறிவு நமக்கு தெரிஞ்சுக்கணும், நம்ம படிச்சுக்கணுங்கிற அந்த ஒரு உத்வேகத்தோட நம்ம கேட்கணும். குருவோட, சீட பரம்பரையோட வர குருவோட சேர்ந்து படிக்கணும். இதெல்லாம் பத்தி படிச்சோம். அப்படியே படிச்சுட்டே வரும்போது
அதாவது பகவானுடைய இது அவருடைய மேன்மைகள், அவருடைய சிறப்புகள் 7 பாயிண்ட்ஸ் முதல் இதுல படிச்சோம். அவர் சுதந்திரமானவர், யாருக்கும் அவருதான் இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய 3 தொழில்களையும் செய்கிறார். அவர் பிரம்மாவிற்கு வேத அறிவை பூட்டியவர் தான். அந்த இது மாய தோற்றங்களாக இருக்கக்கூடிய அந்த குழப்பத்தில் இருக்கக்கூடிய அந்த இத அந்த காலத்துல முனிவர்களும் ரிஷிகள் கூட அந்த மாய தோற்றத்துல இருந்திருக்காங்க. இப்ப அதே மாயையிலதான் இருக்கும் அப்படிங்கிறது முதல்ல இருந்து வரும்போது, 2வது இதுல அந்த மாய இதெல்லாம் முற்றிலும் விலக்கிட்டு யாரு பரம உண்மையை அறிகிறாங்களோ அவங்கதான் நிச்சயமா பகவானை பார்க்க முடியும், பக்தி தொண்டு செய்ய முடியும். அதெல்லாம் பத்தி இந்த செகண்ட் இதுல படிச்சோம். 3rd ஒண்ணுல அந்த பாகவதத்தினுடைய சிறப்பு சுகதேவ கோஸ்வாமியினுடைய வாயில இருந்தது எப்படி வந்தது, அப்படி அந்த கதையெல்லாம் படிச்சோம். அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத படிச்சோம். அதாவது பழுத்த பழமா இருக்கு, அதை யார் வேணாலும் ருசிக்கலாம். ஆனா அது ருசிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ரசமாகவும் ஸ்வீட்டாகவும் ரொம்ப அனுபவிச்சு படிக்கக்கூடியதாகவும் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் படிச்சோம். 2வது சுகதேவனுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் படிச்சோம். ஏன் அவரை அவரு சொன்னது இவ்வளவு சிறப்பா அப்படின்னா, ஒரு பிறவியிலேயே தன்னுணர்வு பெற்ற இதா இருந்தாரு. அப்பா அவங்களுடைய அம்மாவுடைய கருவில் இருக்கும் போதே அவர் தன்னுணர்வு பெற்றவராக இருந்தவர். அவரு சொன்னது எல்லா பிரிவினரும் படிக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்றது. அதை கம்பேர் பண்ணி இவருடைய குணங்களோட சேர்த்து அந்த பாகவதத்தினுடைய சிறப்புகளையும் நம்ம படிச்சோம். 2வது இது பகவான் வேற அல்ல, அந்த பாகவதம் வேற அல்ல அப்படிங்கிறது நிறைய இடத்துல சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த பாகவதம் படிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும், நமக்கு 3 விதமான துன்பங்கள் இருக்கிறது கலந்தறியப்படுகிறது. அதை படிக்கிறதுனால துன்பங்கள் மட்டுமல்ல, நமக்கு அதுல ஒரு இது படிக்கணும்ன்ற ஒரு ஆசையும் டேஸ்டும் ஏற்படுறதுனால மேற்கொண்டு படிக்கலாம். அதை எப்படி படிக்கிறதுங்கிறதையும் படிச்சோம். அதுக்கப்புறம் இதுல சொல்லப்படாத விஷயங்களே அதுல இல்லை. சமூகம், அரசியல், மதம், எல்லா விதமான தத்துவங்களும் எல்லா வித சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இதுல இருக்கு. அடுத்தது இதுல சொல்லப்படாத விஷயங்களே இதுல இல்ல அப்படிங்கிறது. 2வது பகவானோட நம்ம எப்படி உறவு கொள்றது, சம்பந்தம் வச்சுக்கிறது, ரசத்தோட அந்த ரசங்களை பத்தி எல்லாம், பிரைமரி ரசம், செகண்டரி ரசம், அதெல்லாம் பத்தி பற்றோம். மொத்தம் அந்த 12 ரசத்துல ஏதோ ஒரு ரசத்தின் மூலமாகத்தான் நம்ம பகவானோட தொடர்பு கொள்ளணும். அப்படி படிச்சா அந்த தொடர்பு கொள்றதுனால நமக்கு அந்த பகவானுடைய உன்னதத்தையும் பெருமைகளையும் அறிய முடியும். இதெல்லாம் பத்தி படிச்சோம். கிரேட், தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி, இன்னும் விட்டு போனது நான் சொல்றேன் மாதாஜி. ஓகே, சொல்லுங்க. வேத பதங்கள் அன்லிமிட்டட் மாதாஜி. எப்படி ஆலமரத்தின் இலைகள் எண்ணற்றவையோ அது போல வேத பதங்களும் எண்ணற்றவை. அந்த ஆணிவேர் எங்க இருக்கு அப்படிங்கிறதே கண்டுபிடிக்க முடியாது. அந்த உண்மையான மரம் ஆன்மீக வானத்தில் உள்ளது மாதாஜி. அதிலிருந்து நம்ம அறிவது என்ன அப்படின்னா, இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பகவான் ரூபமுடையவர், முழுமையானவர், நித்தியமானவர், அப்புறம் தவறி விழாதவர், அச்சுதா. அவரிடமிருந்து வந்த பின்ன பகுதிகள் தான் ஆனா நம்ம ஒரு க்ஷணம் நம் பகவானை மறக்கும் பொழுது கீழே தள்ளப்படுகிறோம். அப்ப அதே மாதிரி பகவானுக்கும் அந்த சாரூபிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வேறுபாடு இருக்காது. அந்த மாதிரி நாமும் பகவானை போல்தான் அப்படிங்கிற அந்த ஒரு கர்வம் வரும் பொழுது நம்ம இங்க தவறி விழுந்து விடுகிறோம் மாதாஜி. அப்புறம் இந்த மாதிரி பகவானை நினைத்து பாகவதத்தை படிக்கும் பொழுது நம்ம மனதும் அறிவும் பண்பட்ட நிலையில் இருப்பதால பகவானே நம்ம இதயத்துக்குள் அமர்ந்து விடுகிறார் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ ஃபார் த ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் எல்லாம். குட். சோ இப்போ நம்ம அந்த 3 பத்தி படிச்சோம், சம்பந்தம், அபிதேயா மற்றும் பிரயோஜனம் இல்லையா, பலஸ்ருதி. ஸோ பக்தி தொண்டு புரியறதுனால என்ன பலன் அப்படிங்கிறது எல்லாமே முதல் 3 ஸ்லோகங்கள்ல படிச்சோம் இல்லையா. இப்போ
இப்ப 4வது ஸ்லோகத்துல இருந்து 11வது ஸ்லோகம் வந்து எதை பற்றி எடுத்துரைக்குது? இந்த சௌனக ரிஷிகளே என்ன பண்றாங்க ஆக்சுவலி, 1000 ஆண்டுகள் வந்து அவர்கள் வந்து யாகம் நடத்தணும், உலக நன்மைக்காக. உலக நன்மைக்காக யாகம் நடத்துறாங்க. அதுதான் ஹையஸ்ட் குவாலிட்டி. நம்ம வைஷ்ணவர்களுடைய குவாலிட்டிலே ஹையஸ்ட் குவாலிட்டி அதுதான் இல்லையா? இந்த மாதிரி பிறருடைய நன்மை, இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய உயிர் வாழிகளுடைய நன்மையை கருதி இல்லையா, அவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கட்டும், ஒரு உயிர் ஒரு ஜீவன் வந்து சங்கடப்படுகிறதே என்ற பொழுது முதல்ல வந்து கருணை வந்து யார்கிட்ட இருந்து வரும்னா வைஷ்ணவா கிட்ட இருந்து தான் வரும். அந்த அளவுக்கு கருணை உள்ளம் கொண்டவர்கள் அவர்கள். சோ இதற்கான சில உதாரணங்கள் எல்லாமே நாம் இப்போ நம்ம ஆச்சாரியாருடைய உரையில இருந்தும் நாம கேட்க போறோம். ஓகே, சோ இந்த ஃபர்ஸ்ட் இதுல வந்து ஸ்லைட்ல இது வந்து 5th கேண்டோல வந்து பரிஷித் மகாராஜ் வந்து நம்ம படிப்போம் பின்னாடி. ஓகே, 5th கேண்டோ அங்க வந்து நரக உலகங்கள் 5th கேண்டோ 17th சாப்டர்ல 16th சாப்டர்ல இருந்து இந்த பிரபஞ்சத்தோனுடைய இதெல்லாமே வந்து அழகா டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஜம்பு தீபே, எத்தனை இலா வருஷம், அடுத்து வந்து பரத வருஷம், இன்னும் கேத்த வருஷம், ஜம்பூத்வீபே பாரத வருஷே பரதஷ் கண்டே மேலோகு தட்சிணே பார்சே அப்படின்னு மந்திரங்கள் சொல்லுவாங்க மாதாஜி. ஆமா, நாம எல்லாம் பரத வருஷம் அப்படின்னா நம்ம இன்னும் பேஸ் லெவல்ல இருக்கும். நமக்கு மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க வந்து இலா வருஷம் இருக்கு, கேத்த வருஷம் இருக்கு, நிறைய வருஷங்கள் இருக்கு. ஓகே, சோ இப்படி நம்ம அது இன்னும் டீட்டெயிலா படிப்போம். 16th சாப்டர் ஆஃப் 5th கேண்டோ. அதுல வந்து நமக்கு கீழே இருக்கக்கூடிய உலகங்கள், நரக உலகங்கள் எத்தனை இருக்கு? 28 நரக உலகங்கள் இல்லையா? அந்த நரக உலகங்களை பத்தி எல்லாமே சுகதேவ சுவாமி எடுத்துரைப்பார். எடுத்துரைச்ச பிறகு அந்த இடத்துல வந்து ஆஃப்டர் ஹியரிங் த இது வந்து நம்ம பிரபுபாதர், ஸோ வைஷ்ணவாவுக்கு கருணை உள்ளம் அப்படிங்கிறத வந்து நம்ம படிக்கிறோம். அதற்கான உதாரணம் வந்து நம்ம ஆச்சாரியாருடைய உரையில இருந்து இந்த ஸ்லைட்ல வந்து எடுத்து போட்டிருக்காங்க. ஆஃப்டர் ஹியரிங் த டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் த ஹெலிஷ் பிளானட் ஃப்ரம் சுகதேவ் கோஸ்வாமி, பரீட்சித் மகாராஜ் சொல்றார் இல்லையா, அதுநேஹ மகாபாக யதைவா நரகான் நரஹ நானோக்ரஹயதா நான்ய நேய தன்மே வியக்த்யாயுதம் அர்ஹசி. அதாவது, சார், ஐ ஹவ் ஹர்ட் ஃப்ரம் யூ அபவுட் த எல்லிஷ் பிளானட். ஐ திங்க் 6th கேண்டோல, ஆனா 5th கேண்டோ 16th சாப்டர்ல இருந்து போறது ஆக்சுவலி இது இட் கோஸ் ஆக்சுவலி. ஸோ பரிஷித் மகாராஜ் வந்து ஒரு வைஷ்ணவா இல்லையா, அவரே இன்னும் 7 நாள்ல மரணிக்க போகிறார் அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா. அவருக்கு அந்த சாபத்தினால மரணம் இருக்கு, ஆனா தன்னுடைய மரணத்தை பற்றி அவர் கவலை கொள்ளல. ஆனா அந்த நரக உலகங்கள்ல இந்த நரனாக இருக்கக்கூடிய இந்த மனிதர்கள் வந்து அங்கே போய் அவஸ்தைப்படுறாங்க இல்லையா. சோ அந்த அவஸ்தைய வந்து கேட்டேன் அப்படிங்கறத வந்து அவர் சொல்றாரு, men who are sinful are sent to those that are planets. Parishad Maharaj being a great Vaishnava, and Vaishnava never always feel compassion for the distress of others. அவங்களாம் இப்படி சிரமப்படுறாங்க. இப்ப நம்ம கூட யாராவது நம்ம கண்ணு முன்னாடி அவஸ்தைப்பட்டா நாமளும் வந்து ஒரு சாதாரணமா வந்து எல்லாருக்குமே கருணை காட்ட மாட்டோம் இல்லையா. ஆனா நமக்கு ரொம்ப சொந்தம்னா அழுது புறண்டோம். இப்ப நம்ம மரணம் துக்கமா இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு போறோம்னா அங்க வந்து அழுவாங்க. நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, நிறைய பேர் வீட்டுல அழுவாங்க கதறி. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ் அழுற மாதிரி வேற யாரும் அழ மாட்டாங்க. இதை நம்ம அப்சர்வ் பண்ணிருக்கிறோம் இல்லையா. ஏன்னா நமக்கு பாடிலி ரிலேஷன்ஷிப் இல்லையா. அப்படின்னா நம்ம எவ்வளவு க்ளோஸா ஒரே வீட்டுல எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா நம்ம பாக்குறோமோ அதற்கேற்றவாறு நம்முடைய ரிலேஷன்ஷிப்பும் வந்து பில்டப் ஆகும். முன்ன பின்ன பார்க்காத இல்ல எப்பயோ ஒரு வாட்டி பார்க்கக்கூடிய ஒரு ஆள் மீது நமக்கு வந்து அந்த பற்றுதல் என்பதும் இருக்காது, அஃபெக்ஷனை கூட நம்ம வந்து காட்ட மாட்டோம் அவ்வளவா. எஸ், ஏதோ 10ஓட 11 தான் இருந்துட்டு வரும் இல்லையா. ஸோ ஒரு யோகி அழமாட்டார் என்பது வேறு. ஏன்னா அவர் வந்து மரணமும் பிறப்பும் என்பது சமமாக பாவிக்கக்கூடிய ஒரு சம்பவமாக நினைக்கக்கூடியவர். அவரை நம்ம இதுல நம்ம கருத்தில் கொள்ளவே கூடாது. ஒரு சாதாரண ஒரு மனிதருடைய நிலை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஒரு பாமருடைய மனநிலை எப்படி இருக்கும், உறவு இருந்தா மட்டும்தான் அந்த ரிலேஷன்ஷிப்பை பத்தி நாம யோசிப்போம். உறவு இல்லைன்னா யாரோ ஒருத்தர் அப்படின்னு நினைச்சுட்டு நாம போயிட்டே இருக்கணும் இல்லையா. இல்ல கொஞ்சம் தூரம் சொந்தமா இருந்தாலுமே ஒரு க்ஷணம் வந்து எல்லாரும் அழும்போது ஒரு துளி தண்ணீர் வரலாம், அவ்வளவுதான், அதுக்கு மேல பட்டு வராது இல்லையா. ஆனா இங்க
அந்த நரக உலகத்துல அனுபவிச்சு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை உயிர்வாழிகளை பார்த்து பரீட்சித் மகாராஜ் ரொம்பவுமே கருணை கொள்கின்றார். அதனால அவருக்கு அது மனசு ரொம்பவுமே சங்கடமாக தோன்றுகின்றது. ஏன்னா நம்ம நாட் ஒன்லி இன் பகவத் புராணத்துல மாத்திரம் கிடையாது, நம்ம கருட புராணம் எடுத்துட்டாலே ஃபுல் அண்ட் ஃபுல் போஸ்ட் டெத் இல்லையா, மரணத்துக்கு பிறகு என்னெல்லாம் நிகழும்ன்றத படிச்சோம்னா நம்ம என்னெல்லாம் தவறு இழைத்தோமோ அதுக்கு எல்லாமே ரொம்ப கடுமையான தண்டனைகள் என்பது. இங்க நம்ம தப்பிச்சிருக்கலாம், இயர் வி கேன் நம்ம செய்த தவறுகளுக்கு எல்லாமே நாம இந்த இடத்துல கண்டிப்பா தப்பிக்கலாம். ஆனா இறைவனுடைய ஏட்ல நம்ம தப்பிக்க முடியாது. மரணித்த பிறகு நாம் அனுபவிக்க வேண்டியதை அதுவும் எந்த உடலோட, ஷட்டில் பாடியோட நம்ம அனுபவிக்கணும் இல்லையா. அப்ப ஸ்தூல உடல் கூட இருக்காது. ஸ்தூல உடல்லே தாங்கிக் கொள்ள முடியாதவங்க சூக்ஷ்ம உடல்ல இன்னும் தாங்கவே முடியாது இல்லையா. அப்படி அந்த மாதிரி ஒரு சங்கடத்தை அனுபவிக்கிறத அவர் எப்படி ஃபீல் பண்ணார், ஆல்வேஸ் ஃபீல்ஸ், வைஷ்ணவ ஆல்வேஸ் ஃபீல்ஸ். அந்த இது பரீட்சித் மகாராஜா உணர்வதாக இந்த இடத்துல மேற்கோள் காட்டுகிறார். யாரு, நம்ம ஃபவுண்டர் ஆச்சாரியா இருக்கட்டும் ஷில பிரபுபாதர் அவர்கள். மேலும் இன்னொரு கொட்டேஷனும் அவர் சொல்றார். என்னன்னு சொல்றாருன்னா, ஜீசஸ் கிரைஸ்ட் இல்லையா, அவரு நம்ம நிறைய பேர் நம்ம கேட்டிருக்கலாம் இல்லையா, எல்லாருடைய பாவங்களையும் தான் அனுபவிக்க அவர் பாவங்களா எனக்கு சமர்ப்பிச்சிருங்கன்னு தான் சொல்லுவார் இல்லையா. சோ எல்லாருமே போயிட்டு என்ன பண்றாங்க, சனிக்கிழமானா பாவ விமோசனத்தை கேட்டுட்டு வராங்க இல்லையா. அதுக்கப்புறம் பிராயச்சித்தத்தை கேட்டுட்டு மீண்டும் அதே பாவத்தை செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா பாவங்களையும் எடுத்துட்டு போயிட்டு கர்த்தருடைய பாதங்கள்ல சமர்ப்பிச்சுட்டு வந்துடுறாங்க. ஆனா அந்த பாவத்தை எல்லாம் ஏத்து அவர் எத்தனை பேர் கிளியர் பண்ணுவார் இல்லையா. ஸோ ரிகார்ட்லெஸ் ஆஃப் விச் கண்ட்ரி ஆர் செக்ட் தே பிலாங் டு, all Vaishnavas are devotees, any people who are God consciousness or Krishna conscious are thus compassionate. அதாவது கருணை உள்ளம் கொண்டவர்கள். இதற்கு சில உதாரணங்கள் எல்லாமே நான் ரெஃபர் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு நிமிஷம். இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஒரு எக்ஸாம்பிளா சொல்லணும்னா பிரகலாத் மகாராஜ், அவர் நரசிம்ம தேவரை அதாவது நரசிம்ம தேவர் இடத்துல பிரார்த்தனைகள் வைக்கும் பொழுது பகவான்கிட்ட வேண்டிப்பாராம், இங்க இருக்கக்கூடிய முட்டாள்கள், அடுத்து போக்கிரிகள், ராஸ்கல்ஸ் அப்படின்றாரு இல்ல, நம்ம பிரபுபாதா நிறைய இடத்துல ராஸ்கல்ஸ் தான் சொல்லுவார். போக்கிரிகள் அப்படின்னா அவங்க எல்லாம் எவ்வளவு சங்கடத்துல இருக்காங்க அப்படிங்கறத பிரகலாத் மகாராஜால பார்க்க முடியாது. அதனால இவங்க எல்லாருமே முதல்ல அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாராம். அதே பிரேயர்ஸ் தான் நம்ம ஆல்ரெடி நம்ம இத வசுதேவ தத்தா பற்றி, வசுதேவ த லெப்பர் அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா. நான் ஐ திங்க் போன வாரத்துக்கு முன்னாடி வாரம் சொல்லும் பொழுது கூட சொல்லலாம். அவருக்கு லெப்ரசி, அவர் அந்த லெப்ரசியில அவருக்கு அந்த உடலெல்லாம் பாத்தீங்கன்னா புண்ணா இருக்கும். அந்த புண்கள்ல புழு கூட இருக்குமா. ஓகே, அது கீழே விழுந்துட்டா கூட அந்த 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 உடல் தான் அதுக்கு ஆகாரமே. அந்த அளவுக்கு அவருக்கு சகிப்புத்தன்மையும் கூட, பிளஸ் அது தன்னுடைய உடல் இந்த புழுக்கு அதனுடைய இரையா இருக்கே இல்லையா, அதற்கான இறையை நாம தடை செய்யக்கூடாதுன்னு நினைச்சிட்டு அவருக்கு இம்சையா இருந்தாலும் அந்த புழுவை எடுத்து போட மாட்டாராம். அப்படி ஒரு கருணை உள்ளம். சோ அந்த மாதிரி கருணை உள்ளம் இருக்கக்கூடிய அவர் சைத்தன்ய மகாபிரபுனுடைய அவருடைய தரிசனம் அந்த பிக்சரோட நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. அவர் தூக்கி ஆலிங்கனம் பண்ணுவார். அவர் என்ன தொடாதீங்க, ஏன்னா என்னுடைய உடல் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. என்னுடைய உடல் அதாவது தொடக்கூடிய நிலையில கிடையாது, உங்களுக்கு அது களங்கம் ஆயிடும் அப்படின்ட்டு அவர் சொல்வார். இருந்தாலும் அவருடைய அந்த கருணை உள்ளத்தை மெச்சி சைத்தன்ய மகாபிரபு அவரை ஆலிங்கனம் பண்ணப்போ அவர் உடல் நல்லாயிற்று. அதுக்கப்புறம் கூட அவர் இந்த உடல் எனக்கு தேவையே இல்லை, ஏன்னா உடல் அழகா இருந்தா அகங்காரமும் விடும் என்பது அவருக்கு. ஆனா எனக்கு பழைய அந்த உடலையே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அப்பதான் பக்தியை இன்னும் மேன்மையா எடுத்துட்டு போக முடியும். நம்ம எவ்வளவு சிம்பிளா இருக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி நம்முடைய பாவமும் பக்தியின் தரப்புல சுலபமா செல்லும். சோ அப்படி இருக்க அந்த வசுதேவ தத்தா இந்த பிரபஞ்சத்துல அவர் யாருன்னா பிரகலாத் மகாராஜனுடைய மறுபிறவின்ட்டு சைத்தன்ய மகாபிரபுவே சொல்லியிருக்காரு. சோ இதே டைலாக் ஏதாவது பிரகலாத் மகாராஜ் என்ன சொன்னாரோ சேம் டைலாக் யார் சொன்னது, வசுதேவ தத்தரும் சொன்னார். இங்க இருக்கக்கூடிய என்ன ரட்சிக்கிறதுக்கு பதிலாக இந்த பிரபஞ்சத்துல எத்தனையோ பேர் எல்லா சங்கடப்படக்கூடிய ஆத்மாக்களுக்குமே நீங்கள் மோட்சத்தை வழங்குங்கோ, பகவானை சேவிக்கக்கூடிய மனப்பாங்கை கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு வேண்டினாராம். சோ அவங்களுக்கு எல்லாமே மோட்சத்தை கொடுங்க, நான் கடைசியில
சேம் அதே டைலாக் வந்து வசுதேவ தத்தருமே வந்து வசுதேவ தத்தாவும் சொன்னதாக ரெஃபரன்சஸ் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால பிரகலாத் மகாராஜுடைய இன்கார்னேஷன் தான் வசுதேவ தத்தர் அப்படின்றதையும் சொல்லப்படுகிறது. இதுதான் ஒரு வைஷ்ணவானுடைய குவாலிட்டி, கம்பேஷன். ஓகே. மேலும் இப்ப நம்முடைய ஆச்சாரியா கூட ஒரு நாள் வந்து மாயப்பூர்ல வந்து ஒரே நிமிஷம் சோ பிரபுபாதர் வந்து ஒரு நாள் மாயப்பூர்ல வந்து கிளாஸ் எடுத்துட்டு பொழுது மாடி, அதாவது ஃபர்ஸ்ட் முதல் அடுக்கு மாடியில கிளாஸ் எடுத்துட்டு இருந்திருக்காரு. அப்ப நம்ம குரு மகாராஜ் கூட அங்க இருந்தாராம். சோ அந்த கிளாஸ் முடிஞ்சு அவர் எழுந்து நின்று பார்க்கும் பொழுது அங்கே சாப்பிட்டு போட்டிருந்த இலைகள்ல இருக்கக்கூடிய அந்த மீத உணவை வந்து, அதாவது ஏதுமற்ற அந்த சிறு குழந்தைகள் ஒரு 2 பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருந்ததை பார்த்து அவர் கண்ணுல இருந்து தண்ணி வந்துதான் பிரபுபாதர். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து இந்த மிட் டே மீல்ஸ் ப்ரோக்ராம் வந்து கொண்டு வந்ததே அதுக்கப்புறம் தானா. அப்புறம் பிரசாதம் வந்து எப்பவுமே வந்து கோயிலுக்கு வரவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கணும். ஏன்னா சில பேருக்கு வந்து உணவு இல்லாத சுச்சுவேஷன்ஸ் கூட இருக்கலாம் இல்லையா. கோயிலுக்கு வந்தா பிரசாதம் சாப்பிட்டா அதாவது அவங்களுக்கு உணவுனுடைய இது வந்து கிளியர் ஆகுது இல்லையா. அந்த மாதிரி உணவு என்பது பேசிக் நீட்ஸ் இல்லையா. அதுவே இல்லாத நம்ம வந்து சங்கடப்படுறத பார்த்து ஆச்சாரியா ரொம்ப கருணை உள்ளம் கொண்டு அவர் கண் கலங்கி போயிட்டான். அதுக்கப்புறம் வந்து கமிட்டி போட்டு இனிமே வந்து மிட் டே மீல்ஸ் ப்ரோக்ராம் வந்து ஸ்கூல்ஸ், இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல அந்த மாதிரி ஸ்கூல்ஸ்ல எல்லாமே வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்றதுக்கான அந்த இது வந்து அதன் மூலயமா தான் ஏற்பாடு செய்யப்பட்டதான். இதுதான் ஒரு வைஷ்ணவனுடைய குவாலிட்டி இல்லையா. கருணை என்பது வைஷ்ணவருக்கே இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி. அடுத்து வந்து பரீட்சித் மகாராஜ் தன்னுடைய நிலையை மறந்து அடுத்தவர்களுடைய சங்கடத்தை எண்ணி அவர் வருந்தினார் இல்லையா. நரகத்துல கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஆத்மாக்களுடைய நிலையை கண்டு வருந்தினார். அவரே இன்னும் ஒரு 7 நாட்கள்ல மரணிக்க போகிறார் என்பதை வந்து அதை பற்றி அவர் யோசிக்கல. திஸ் இஸ் த குவாலிட்டி ஆஃப் எ வைஷ்ணவா. எ வைஷ்ணவா வில் நெவர் திங்க் ஃபார் தெம்செல்ஃப். தங்களுக்கு தேவை எதுன்றத வந்து வைஷ்ணவா கண்டிப்பா கேட்க மாட்டான். அடுத்தவர்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் அவர்கள் வந்து எண்ணுவார்கள். த ஹையர் குவாலிட்டி ஆஃப் எ வைஷ்ணவா அது. அடுத்து அதாவது இதற்கு எக்ஸாம்பிள் வேற ஏதாவது நீங்க சொல்ல முடியுமா? எனி அதர் எக்ஸாம்பிள்? கேள்வி என்ன மாதாஜி? இந்த மாதிரி கருணை உள்ளம், நாம சங்கடப்பட்டா கூட அடுத்தவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்ச வைஷ்ணவர்களுடைய கதை ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் வருதா? ஃபார் எக்ஸாம்பிள் திரௌபதி. ஹரே கிருஷ்ணா. அம்பரீஷ் ஆமா மாதாஜி. திரௌபதி வந்து வர்றப்போ பகவான் கிட்ட வேண்டுவார். தான் வந்து தன் மகனை இழந்து எவ்வளவு துன்பப்படுவோமோ அது போல அவன் பேரு அஸ்வத்தாமன் மரணித்தார். அஸ்வத்தாமன் தாய் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்காம அதுதான் வந்து தனக்கு கிடைத்த இந்த சங்கடத்தை வந்து இன்னொரு தாய்க்கு கண்டிப்பாக கிடைக்க கூடாது என்று நினைப்பாங்க. அதுதான் வந்து ஹையர் குவாலிட்டிஸ். இது வந்து திரௌபதியுடைய உயர்வான குவாலிட்டிஸ். ஏன்னா பீமனும் பகவானும் அவருக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறார். பீமனும் வந்து அவனை தண்டிச்சு ஆகணும்ன்றாங்க. சோ ஒரு புறம் திரௌபதி இதை சொல்லி கிருபி வந்து யாரு, ஆச்சாரியாருடைய, அதாவது துரோணாச்சாரியாருடைய மனைவி இல்லையா. ஒரு குருவினுடைய மனைவி வந்து நமக்கு தாய்க்கு சமம் இல்லையா. அவருக்கு இப்ப கிருபா, அதாவது துரோணாச்சாரியார் இல்லாதப்போ அவருடைய மகன் தான் வந்து அவருக்கு வந்து ஆதாரமே இல்லையா. சோ பெண் என்பவள் பிறந்த பிறகு தந்தை, வளர்ந்த பிறகு கணவன், அதுக்கு அடுத்து வந்து அதாவது வயோதிகத்துல பிள்ளை இல்லையா, மகன். இந்த 3 பேருடைய அதாவது பாதுகாப்புலதான் அவளுடைய காலமே. சோ இப்போ அஸ்வத்தாமனும் இல்லாமல் போய்விட்டால் அவளை யார் ரட்சிக்கிறது இல்லையா. மேலும் அந்த குரு பத்னி என்பது தாய்க்கு சமம். ஒரு தாய் சங்கடப்படுவதை நம்ம காரணமாக இருக்கக்கூடாது. அதனால நம்ம வந்து அந்த செயலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரௌபதியும் வந்து நிறுத்துவாங்க இல்லையா. சோ அது எல்லாமே வந்து வைஷ்ணவர்களுடைய குவாலிட்டிஸ். வைஷ்ணவா எப்பவுமே தான் சங்கடப்பட்டாலும் பரவாயில்லை, அடுத்தவர்கள் வந்து சங்கடப்படக்கூடாது என்று எண்ணுபவர்கள். சோ இதே மாதிரி அதாவது நம்ம பிரபுபாதர் வந்து
கேண்டோ 1 இது நெக்ஸ்ட் இதுல படிக்கிறோம், நெக்ஸ்ட் ஸ்லைட்ல வருது. அவர் வந்து ஃபெல்ட் ப்ரிப்பேர்ட் ஃபார் த ஜர்னி, அதாவது மேற்கு நாடுகளுக்கு செல்லணும். ஒன்லி வென் கேரிங் வித் ஹிம் ஹிஸ், அதாவது என்னெல்லாம் எடுத்துட்டு போனாரு, 3 வால்யூம் டிரான்ஸ்லேஷன். என்னது ஃபர்ஸ்ட் கேண்டோ வந்து 3 வால்யூமா எழுதியிருக்காரு. நாம இப்போ ஒரே புக்கு தான் படிக்கிறோம் இல்லையா, அதை 3 பாகமா பிரிச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரி 3 வால்யூம்ஸ் ஆஃப் பகவத்கீதா. ஸோ அவர் வந்து போஸ்டன்ல தான் ஃபர்ஸ்ட் போய் இறங்கினார் 1965 இல்லையா. த வேர்ட்ஸ் ஆஃப் ஸ்ரீமத் பாகவதம் ஆர் யுவர் இன்கார்னேஷன். ஸோ ஒரு ஆச்சாரியாருடைய உயர்வான அந்த எண்ணத்தை நம்ம பார்க்கணும். உண்மையிலே தான் இதை ஏற்றதே இல்லை. இவருக்கு எப்படி இந்த பாகவதம் ஏற்றணும்னு நினைச்சாருனாக்கா, அதாவது டெல்லியில வந்து ஜெயந்த் பிரிண்டிங் பிரஸ் அப்படிங்கிற பிரஸ்ல வந்து அவர் கோ பேக் டு காட் ஹெட் அப்படின்ற அந்த மேகசினுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய கருத்துக்களை எழுதி பப்ளிஷ் பண்ணிட்டே இருப்பாரு. ஸோ அப்போ அந்த பிரிண்டிங் பிரஸ், ஜெயந்த் பிரிண்டிங் பிரஸ் அந்த ஓனர் வந்து இவர் அங்க போகும்பொழுது பசியோட கூட இருப்பாராம், யாரு, பிரபுபாதர். ஸோ அவர் வந்து சொல்ல மாட்டார். ஆனா இவர் உணவு அருந்தினாரா என்பது எல்லாம் கேட்கும்போது கூட அவர் வந்து பெருசா சொல்ல மாட்டாராம். இருந்தாலும் அவரது வீட்டுல இருந்து உணவை ஏற்பாடு பண்ணி பிரபுபாதரை கொடுப்பாங்களாம். ஸோ அந்த மாதிரி அவர் ரொம்ப சங்கடப்பட்ட காலம் அது. அந்த காலகட்டத்துல நீ இந்த மாதிரி பேப்பரா எழுதி நீ போட்டினா, நாளைக்கு இப்ப நாம கூட நியூஸ் பேப்பர் வாங்குறோம், என்ன பண்றோம், அதை வந்து படிச்சுட்டு நல்லா சேர்த்து வச்சு என்ன பண்றோம், வெயிட் போட்டு அதை வந்து பேப்பர் கடைக்கு வித்துறோம் இல்லையா. அதனால என்ன பிரயோஜனம் கிடையாது. அதனால நீ வந்து இப்படி பேப்பரா வந்து பப்ளிஷ் பண்றதை விட புக்காக நீ வந்து எழுதுனா அட்லீஸ்ட் பின்னாடி புக்கு வாங்கி வச்சு படிப்பாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரஸிங் ஜெயந்த் பிரிண்டிங் பிரஸ் அந்த ஓனர் சொன்ன பிறகுதான் பிரபுபாதர் வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோ. ஸோ அவர் வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோ எழுதும் பொழுது ரொம்ப உடம்பு முடியாத நிலை. ஏன்னா அவர் வந்து அந்த கப்பல்ல போகும்பொழுதே ஹார்ட் அட்டாக் வந்தது இல்லையா, 2 முறை ஹார்ட் அட்டாக்கு. ஸோ அதனால வந்து ஹெல்த் வந்து ரொம்பவுமே டீக்ரடேஷன். ஸோ வயோதிகமான காலத்துல அவர் வந்து அமெரிக்கா போனப்போ அந்த கிளைமேட் இதெல்லாமே அவருக்கு வந்து ஒத்து வரணும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து பிழைக்கிறோமோ இல்லையோ தெரியாது. ஆனா அட்லீஸ்ட் என்ன பண்றாரு அவரு, இந்த ஃபர்ஸ்ட் கேண்டோக்கு நிறைய எஃபர்ட் போட்டு, பெரிய வால்யூம் அது இல்லையா, அந்த மாதிரி வந்து ரொம்ப டீட்டெயிலா ஃபர்ஸ்ட் கேண்டோ எழுதின மாதிரி எல்லா கேண்டோமே அவரு இந்த ரொம்ப டீட்டெயில்டா வந்து போகல அப்படிங்கிறதையும் ஒரு ரெஃபரன்ஸ் வந்து சில இடங்கள்ல கொடுக்குறாங்க ஆக்சுவலி. ஸோ புட் ஆல் இஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா இனிமே இருப்போமா என்றதே தெரியாததுனால நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோல பார்க்கலாம். ஓகே, ஸோ அந்த மாதிரி 3 வால்யூம் 3 வால்யூம்ஸ் தான் நம்ம ஒரே வால்யூம்ல படிக்கிறோம். ஸோ போஸ்டன் வர்றாரு அங்க, அப்ப சொல்றாரு அவர், த வேர்ட்ஸ் ஆஃப் ஸ்ரீமத் பாகவதம் ஆர் யுவர் இன்கார்னேஷன். யாருடைய இன்கார்னேஷன், தன்னுடைய அதாவது அவருடைய குருநாதர் கிட்ட இருந்து அவர் கேட்டறிந்தது பகவானை பற்றியது அது இல்லையா. ஸோ அதனால பகவானுடைய ரூபம் என்று அவர் வந்து இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கிறார். அதனால்தான் பாகவதர்கள், அதாவது ஒண்ணு வந்து புக்கு பாகவதம், இன்னொன்னு வந்து என்னது மனிதன் பர்சன், அதாவது மகாபாகவதம், மகாபாகவதர்கள். அடுத்து வந்து புக்கு பாகவதம் இல்லையா. சோ பகவான் இந்த இதுலதான் இருக்கேன்றத சொன்னதுனால ஸோ யுவர் இன்கார்னேஷன் அப்படின்ட்டு அவருடைய இதுல சொல்றார். அண்ட் இஃப் எ சோபர் பர்சன் ரிப்பீட்டட்லி ரிசீவ்ஸ் தெம். ஸோ இப்ப நம்ம 3rd ஸ்லோகத்தினுடைய படிச்சோம் இல்லையா, சப்மிசிவா இல்லையா, சப்மிசிவ் ஆரல் ரிசப்ஷன். அதை வந்து பக்குவமா நம்ம வந்து கேட்டறியறது, சொல்லும் பொழுத வந்து அதுல உன்னிப்பா லயித்து வந்து அதை கேட்டுக்கிறது, அது ரொம்ப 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 முக்கியம். தென் ஹி வில் பி ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் யுவர் மெசேஜ். ஸோ பாகவதத்தை நமக்கு புரிஞ்சுக்கணும்னா நாம அடக்கத்தோட பாகவதத்தை கேட்கறதுக்கு நம்மள நாம தயார்படுத்திக்கணும். அவ்வாறு இருந்தா பாகவதம்ல இருந்து நமக்கு என்ன மெசேஜ் வரணுமோ அது கண்டிப்பா வந்துடும். ஸோ இதெல்லாமே பிரபுபாதருடைய உரையிலிருந்து கொடுக்கப்பட்டது. இப்போ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல கொஷின்ஸ் பை சேஜஸ் இல்லையா. ஸோ அந்த கொஷின்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகாஸ் வந்து நம்ம படிச்சோம் ஆல்ரெடி இல்லையா. ஸோ முன்னுரை, பதிப்புரை இதெல்லாமே வந்து படிச்சாச்சு. அடுத்து இப்ப நம்ம 4th and 5th ஸ்லோகம் வந்து இப்ப சூழ்நிலையை வந்து ஏற்படுத்துறாங்க. அதாவது அந்த செட்டிங் த சீன்னா, இப்ப அங்க நைமிஷாரண்யத்துல வந்து அங்க ரிஷி முனிகள் எல்லாம் சவுனக ரிஷிகளுடைய தலைமையில வந்து ஒன்று கூடி, சோ ஒரு மரத்தினுடைய கீழே வந்து ஆசனத்தை வந்து சுத கோஸ்வாமி அவர்கள் அமர்வதற்கான
அதாவது ஆசனத்தை வந்து ரெடி பண்றாங்க இந்த சுச்சுவேஷன். ஸோ காலையில அவங்க செய்ய வேண்டிய அந்த 1000 ஆண்டுகள் யக்னம் இல்லையா, அதுல காலையில அவங்க செய்ய வேண்டிய அந்த கடமைகளை முடிச்சுண்டு அப்புறம் வந்து பாகவதத்தை வந்து கேட்கணும். எப்பவுமே பாகவதம் வந்து காலையில கேட்கணும். சோ பாகவதம் காலையில கேட்கும் பொழுது இன்னும் நமக்கு அந்த சத்துவகுணம் என்பது மேலும். அடுத்து குளோரிபிகேஷன் 6ல இருந்து 8வது ஸ்லோகம் வரைக்கும் சுதகோஸ்வாமியை பற்றி கோளாரங்கள் சூட்டுகிறார்கள். யாரு? சௌனக ரிஷிகள் தலைமையில் இருக்கக்கூடிய ரிஷி முனிகள். அது 6ல இருந்து 8வது ஸ்லோகம் வரைக்கும். 9ல இருந்து 11 வந்து முதல் 2 கேள்விகள் கேட்கிறாங்க. சோ அதாவது யாரு? இந்த சௌனக ரிஷிகள் தலைமையில இருக்கக்கூடிய ரிஷி முனிகள் வந்து 2 கேள்விகளை கேட்டல் தான் வந்து இந்த 9, 11 ஸ்லோகம். சோ பாகவதம் வந்து நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அதாவது இத பத்தி சொல்லியிருக்கோம். பாதங்கள் வந்து ஃபர்ஸ்ட் 2 கேண்டோஸ் அப்படிங்கிறதையும் இல்லையா. விசர்க போஷணம் வந்து, போஷணம் என்பது விசர்கா அண்ட் போஷணம் வந்து ஃபர்ஸ்ட் 1 and 2 வந்து லோட்டஸ் ஃபீட் இன்ட்ரடக்ஷன் அண்ட் அட்லீஸ்ட் சர்க்கம் முதலாம் படைப்பு பத்தி சொல்றது. 2ஆம் படைப்பு போஷணம் அதெல்லாமே வந்து 3, 4வது அதாவது சாப்டர்ஸ் தொடைகள். விசர்க்கம் வந்து 2ஆம் படைத்தல், அதாவது சப்சிக்வெண்ட். யாரால படைக்கப்படுறது? விசர்க்கம் வந்து பிரம்மரால படைக்கப்படுறது. அடுத்து கேண்டோ 5 வந்து நேவல், அதாவது தொப்புள் இல்லையா. அது வந்து ஜியோகிராஃபி ஆஃப் த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்ச தோற்றத்தை பத்தி சொல்லுங்க. எஸ்பெஷலி சாப்டர் 16ல இருந்து வருது ஆக்சுவலி. கேண்டோ 6 வந்து ஹிருதயம் இல்லையா, போஷணம். அடுத்து வந்து லார்ட்ஸ் ப்ரொடெக்ஷன் டு த பீப்புள் ஹூ ஆர், அதாவது பகவான் எவ்வாறு ரட்சிக்கிறார் என்பதை சொல்றது 6வது அத்தியாயம். 7வது அத்தியாயம் இரு கரங்கள் இல்லையா. சோ அதாவது ஆர்ம்ஸ் அப்படின்னா உத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் இன்ஆஸ்பிஷியஸ் இன்க்ளினேஷன் இல்லையா, அதாவது மங்களகரமற்ற அந்த நிலையை பற்றி இன்க்ளினேஷன், அதன் தரப்பில் செல்லக்கூடியது. ஃபார் எக்ஸாம்பிள் 7th சாப்டர்ல பாத்தீங்கன்னா பிரகலாத் மகாராஜ், அடுத்து வந்து ஹிரண்யகசிபுவினுடைய இதெல்லாமே வந்து அந்த இடத்துல எடுத்துரைக்கப்படும். அடுத்து கேண்டோ 8 அதாவது மன்வந்திரங்கள் இல்லையா, இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு அவர்கள் மனுக்கள் 14 மனுக்கள் வந்து ஒரு கல்பமாக படிக்கிறோம் நம்ம, அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் நம்ம படிச்சோம். அடுத்து தொண்டை இல்லையா, த்ரோட். இஷானு கதா, அதாவது பகவானை பற்றி காபிசைடு யுவர் லார்ட்ஸ் டிவோட்டிஸ், அதாவது பகவானுடைய பக்தர்களை பற்றி எடுத்துரைக்கிறது வந்து இந்த தொண்டை. அடுத்து தாமரை போன்ற முகம் இல்லையா, தாமரை முகம் வந்து 10. சோ ஆஸ்ரயா, அங்கதான் பகவானுடைய, அதாவது நம்ம பகவானை சேவிச்ச பிறகு நமக்கு அவர் பாதங்களில் நம்மள நாம தஞ்சம் அடையறதுக்கான இந்த இது. அதனால அது எப்ப தஞ்சம் அடைய முடியும்னா அவருடைய லீலைகளை பற்றி எல்லாம் நம்ம கேட்கும் பொழுதுதான் நம்மளால தஞ்சம் அடைய முடியும். அடுத்து இந்த ஃபோர்ஹெட் இல்லையா, நெட்ரிக் இல்லையா, அது வந்து முக்திக்கான மார்க்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது. அடுத்து தலை இல்லையா, 4 kinds ஆஃப் யூனிவர்சல் அனிலேஷன் அண்ட் லிபரேஷன்ஸ். ஸோ இது வந்து இந்த பிரபஞ்சம் வந்து அழிவு மற்றும் ஆக்கத்தை பற்றி சொல்றது. இன்னும் டீட்டெயிலா நம்ம படிப்போம், நாட் அன் இஷ்யூ. ஸோ அந்தந்த சாப்டர்களுக்கு வரும்பொழுதும் சில சமயத்துல வெவ்வேறு இடத்துலயுமே நம்ம அதை வாசிக்கிறதுதான. இப்போ அந்த ஃபர்ஸ்ட் 4 and 5 ஸ்லோகம் பாக்குறோம். நைமிஷே ஆ நிமிஷா சேத்ரே ஸ்ரேயா சௌனகாதயாக சத்ரம் ஸ்வர்காய லோகாய சஹஸ்ரசமம் ஆஷதா. அதாவது இந்த புனிதமான இடத்துல எங்க நைமிஷாரின் இல்லையா, இந்த கிரேட் சேஜஸ், அதாவது அங்கே சௌனக ரிஷிகள் தலைமையில இருக்கக்கூடிய அந்த ரிஷிமுனிகள் எல்லாம் வந்து ஒன்று கூடி என்ன செய்தாங்க, டு பெர்ஃபார்ம் எ கிரேட் 1000 year சாக்ரிஃபைஸ் இல்லையா, அதாவது 1000 ஆண்டுகள் வந்து யக்னங்களை செய்தல், அத்தகைய செயலில் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். யாரை பற்றி, யாருக்காக இந்த யக்னங்கள் யாருக்காக செய்யப்படுகிறது? யக்னேஸ்வரருக்காக செய்யப்படுகிறது இல்லையா. அவரை வந்து திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படுவது. சோ அந்த செயலில் தான் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். சோ அதனால அவருடைய பக்தர்களை பற்றியும் வந்து இருக்கு இல்லையா. சிலதெல்லாம் அவருடைய பக்தர்களை பற்றியே நம்ம படிப்போம், சிலது அவருடைய செயல்களை பற்றி மட்டுமே படிப்போம். அதாவது பகவான் மற்றும் அவருடைய பக்தர். ஸோ இங்க ஒரு டிவோட்டி பிரத்யும்னா அப்படின்னக்கூடிய டிவோட்டி பேசுறாரு. நிமிஷா இல்லையா, நிமிஷா என்றால் ஒரு க்ஷணம் இல்லையா, ஒரு நிமிஷம். மீன்ஸ் அந்த க்ஷணமற்ற நிலை அப்படின்னா அவருடைய அதாவது
ஸ்பீடை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. த ஸ்பாட் விச் எஸ்பெஷலி ஃபேவரட் ஆஃப் விஷ்ணு விச் டு நாட் க்ளோஸ் இஸ் ஐலிட்ஸ் இல்லையா. ஸோ அது பிரத்யும்னா நிமிஷ கஷேத்ரே, அதாவது அது ஒரு ஸ்தலம், அந்த ஸ்தலம் என்பது நிமிஷ கஷேத்ரே, ஒரு க்ஷணம் கூட அப்படின்னு எடுத்துக்கிறோம் இல்லையா. அந்த மாதிரியான இடம். ஆனா அந்த மாதிரி இடம் வந்து யாருக்கு வந்து உகந்ததானது, அதாவது விஷ்ணுவிற்கு உகந்ததானது. சோ அவர் எப்பொழுதுமே கண்ணை வந்து மூடவே மாட்டார், கண்ணை திறந்தே இருப்பார். நம்மளால ஒரு நிமிஷம் கூட கண்டினியூஸா வந்து இதோ கண்ணை மூடிட்டே நிறைய நேரம் உட்காரவும் முடியாது இல்லையா. சோ பிரபுபாதரா சொல்றாரு, சோ அவர் ஹைஸ் we have got closing eyelid closes இல்லையா. நம்ம கண்கள் எல்லாமே இந்த மூடக்கூடிய தன்மை தான், ஆனா இறைவனுக்கு அப்படி கிடையாது. he never closes, therefore he is called as animisha. therefore gopis condemned brahma. இதனால பிரம்மரை அவர்கள் வந்து குறை சொல்கிறார்கள் என்னன்ட்டு. why you have awarded us these nonsense eyelids அப்படின்னா எவ்வாறு வந்து கண்ணை வந்து க்ளோஸ் பண்ணக்கூடிய அந்த அந்த தன்மை எங்களுக்கு ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாரு. ஸோ சம்டைம்ஸ் இட் க்ளோசஸ் த ஹை வி cannot see கிருஷ்ணா. கண்களை ஏன் அவங்க மூடாம இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா எப்பொழுதுமே இறைவனை காண்பதற்காக அவ்வாறு அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள். திஸ் இஸ் த கோபி டிசையர். கோபியினுடைய ஆசை இதுதான், எப்பவுமே இறைவனுக்கு துண்டாற்றுறது, இறைவன் வந்து இறைவன் ராச நடனம் இல்லையா. இது எல்லாமே அவங்களுடைய ஆசைகள் எல்லாமே ஈடுபடுது. தே வாண்ட் டு சி கிருஷ்ணா ஆல்வேஸ். எல்லா காலகட்டத்திலுமே அதாவது பகவானை சேவிக்கணும்னு நினைக்கிறாங்க வித்தவுட் பீங் டிஸ்டர்ப் பை த ஐலிட்ஸ். கண்ணு ஒரு க்ஷணம் ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்ணா கூட வந்து அந்த ஒரு க்ஷணம் வந்து பகவானையே நம்மளால மறந்து விட முடியும். ஸோ வித்தவுட் பீங் டிஸ்டர்ப் பை த ஐலிட்ஸ் அப்படின்னா அந்த கண்ணு அப்படியே பார்த்துட்டே இருக்கணும், அதுதான் வரத்தான் கேட்கிறாங்க. அதுதான் வந்து கிருஷ்ண உணர்வு என்றும் அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள். ஒன்று நமக்கு என்ன தெரியணும்னா, ஸோ இந்த இறைவன் மீது பக்தி கொள்ளும் பொழுது நம்ம பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்ல என்ன நிகழ்கின்றது என்பது நாம அதன் தரப்பில் நம்மளை ஈடுபடுத்துகிறோம் என்றால் இன்னும் நம்ம பக்குவம் அடையலன்னு அர்த்தம். அதையும் தாண்டி செல்லக்கூடியதுதான் இந்த கருத்துக்கள் இல்லையா. செட்டிங் த சீன் இப்போ இல்லையா. அங்க வந்து இந்த ரைட் பிக்சர்ல வந்து யாருன்னு உங்களுக்கு கண்டுபிடிக்க முடிஞ்சதா? ஃபர்ஸ்ட் பார்ட்டு நீங்க ஈஸியா சொல்லிடுவீங்க இல்லையா. ஜகாய் மதாய் நித்யானந்த பிரபு தடுக்கிறது இல்லையா, சைத்தன்ய மகாபிரபுவை வந்து தடுக்கிறது. இது முதல் பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன். செகண்ட் பிக்சர் ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால? இரண்டாவது பிக்சர் யூகம் செய்யணும், உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். சூர்பனகையா மாதாஜி? இல்ல, அந்த ராட்சசிய பெற்றெடுத்த அந்த அவ பேரு தேவகூதியோட தங்க மாதாஜி. ஹரிதாஸ் தாகூர் அண்ட் அந்த விபிச்சாரப்பை. ஓகே, சோ அவர் கண்டினியூஸா சாண்டிங் பண்றாரு, அந்த பெண்மணி டிஸ்டர்ப் பண்றாங்க. கடைசியில அவங்க என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த நகை கீதை எல்லாம் கீழே போட்டுட்டு அவரிடத்திலேயே வந்து சரணாகதி அடைகிறார்கள். ஏன்னா 3 நாட்கள் தொடர்ந்து அதாவது அங்கே தங்கி இருந்தும் அவர் இவ்வளவு ஸ்ட்ராங்கா வந்து நாமத்தை வந்து எடுத்துரைச்சுட்டு இருக்கணும் அப்படின்னா அந்த பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்து அவர் எப்பயோ துண்டிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். சோ அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிறவங்களுடைய செயல்கள் வந்து அதாவது எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அவங்கள வந்து நம்மளால திருப்பவே முடியாது இல்லையா. சோ இறைவன் தாள் தான் அவர்களுடைய செயல்கள் அனைத்துமே வந்து அமையப்பெறும். சோ இந்த இடத்துல அந்த விலைமாதனுடைய நகைகள் எல்லாத்தையுமே தூரமா விலக்கிட்டு அவள் சஷ்டாங்கமாக வந்து அதாவது ஹரிதாஸ் தாகூருடைய பாதங்களில் வந்து சரணடைகிறார். சோ அது அந்த அளவுக்கு குவாலிட்டிஸ் இருக்கணும். தட் இஸ் த கிரேட் குவாலிட்டி. The great sages are always anxious to do good to the people in general இல்லையா. பொதுவாவே ரிஷி முனிகள் எல்லாமே வந்து இந்த பொதுநல நன்மைக்காக தான் செயல்படுவாங்களே. And as such the sages headed by Shaunaka and others assembled at this holy place of Naimisharanya with a program of performing a great and continuous chain of sacrificial ceremonies. அதாவது சமய கோட்பாடுகளை எல்லாமே நாம பரிந்துரைக்கப்பட்ட சமய கோட்பாடுகளை வந்து நாம கண்டிப்பா பரிபாலிக்கணும் இல்லையா. அது போல நைமிஷன்யத்துல இருக்கக்கூடிய அவங்க ரிஷிமுனிகள் அதெல்லாம் ஆல்ரெடி அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க
இல்லையா? So அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க வந்து பகவானுடைய நித்திய சேவையா இருக்கக்கூடிய அந்த சேவையில தாங்கள் ஈடுபடணும் அப்படிங்கிற உள்ளமும் உண்டு இல்லையா? forgetful men do not know the right path for peace and prosperity. ரொம்ப அழகான வார்த்தை இது. அதாவது மறதி இருக்கக்கூடியவன் வந்து இந்த பிரபஞ்ச வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன என்பது அவங்களுக்கு கண்டிப்பா புரியாது. However, the sages know it well, and therefore for the good of all men, they are always anxious to perform acts which may bring about peace in the world. இல்லையா? சோ அவர்கள் செயல்களால வந்து அவர்கள் வந்து இந்த குறைமதி உடையவர்களையுமே வந்து கரை சேர்க்கக்கூடிய அந்த ஒரு பொறுப்பு அவங்க கையிலே. And at the risk of great personal inconvenience, they are always engaged in the service of the Lord for good of all. இல்லையா? அனைத்து சமுதாயத்திற்கும் எது நன்மை என்று கேட்ட பொழுது இல்லையா, அதாவது இந்த சமுதாயத்துல வந்து அநேக சங்கடங்கள்ல உழன்று இருக்கோம் நம்ம இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ராப்ளம், சங்கடமே இல்லாத மனிதர்களே கிடையாது. ஆனா எல்லாருக்குமே சொல்யூஷன் கண்டிப்பா தேவை. ஆனா அப்படிப்பட்ட தவறி விழுந்த ஆத்மாக்களுக்கு இந்த மாதிரி ருஷிமுனிகள் வந்து செய்யக்கூடிய அந்த இதெல்லாமே நிறைய வந்து அவங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். ஸோ அதனால at the risk of great personal inconvenience, அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து தங்களுக்கு என்ன தடை வந்தாலும் இல்லையா, தங்களுக்கு என்ன இந்த சூழ்நிலைகள் வந்தாலும் கூட அவர்கள் வந்து அதை என்றைக்குமே வந்து அதாவது செய்யாமல் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். அப்படின்னா மேன்மையா இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய மக்களுடைய நல்ல ஒரு கதிக்காக தான் அவங்களுடைய அதாவது அவங்க செய்யக்கூடிய அந்த உழைப்பு என்பது அதன் தரப்புல தான் இருக்கும். ஸோ தே ஆர் ஆல்வேஸ் என்கேஜ் தி சர்வீஸ் ஆஃப் த லார்ட் இல்லையா, ஃபார் த குட் ஆஃப் ஆல் பீப்புள். இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய உயிர் வாழ்கள் எல்லாமே நன்மை அடையணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுறது. மேலும் பிரபுபாதா ரியல் கம்பேக்ஷன், அதான் நம்ம இத்தனை புக் வச்சு படிக்கிறோம். நம்ம அவர் எழுதலைன்னா இன்னத்துக்கு நம்ம பாகவதத்தை வந்து கண்டிப்பா படிக்கவே முடியாது. மோஸ்ட் ஆஃப் அஸ் கேம் டு கிருஷ்ண கான்சியஸ் டு ஹெல்ப். கரெக்ட் இல்லையா? நம்ம எல்லாருமே வந்து ஏதோ ஒரு சங்கடத்துல இருக்கும் பொழுதுதான் நமக்கு இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம ஜாயின் பண்ணோம். ஒவ்வொருத்தருமே வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து சங்கடத்துல இருந்தாங்க. ஸோ கம்பேஷனேட் இன்ஸ்டிடியூஷன், ரொம்ப ரொம்ப கருணை உள்ளம் கொண்ட, அதாவது ஒரு ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து வைஷ்ணவர்களுடைய கருணை என்பது மிகப்பெரியது அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். கருணா கிருபா. கருணா என்பது நம்ம மனசு கொள்ளக்கூடிய பாவம் இல்லையா, கிருபா என்பது நம்ம பிளஸ் பண்றது இல்லையா, அடுத்தவங்களை வந்து நல்லபடியா வாழ்த்துறது தான் வந்து கிருபா. கருணா என்பது நம்ம உணர்வோட வந்து ஒன்றி போயிருக்கக்கூடிய ஒரு பாவம். சோ அடுத்தவங்க நம்ம முன்னாடி துயரடைஞ்சாக்கா அந்த துயரத்தை வந்து தாங்கக்கூடிய நமக்கு சக்தி என்பது இல்லாமல் போகக்கூடிய சுச்சுவேஷன் தான் வந்து அப்போ அவர்கள் நன்னிலை அடையட்டுமேன்னு நாம பிரார்த்திச்சுக்கிறது. அதுதான் வந்து பிரார்த்திச்சுக்கிறது, நம்மளால முடிஞ்ச உதவியும் செய்யறது, அதுதான் கருணை. கிருபா என்பது வெறுமனே அதாவது அவர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க பெறட்டும் என்ற அந்த வாழ்த்துக்கள் என்பது கண்டிப்பாக. இங்க கிருஷ்ணா பூத்தனா இல்லையா, பூத்தனாக்கு என்ன கிடைச்சது? கிருஷ்ணருடைய கருணை கிடைச்சதா? கோலோகத்திலேயே இடம் கிடைச்சது. கரெக்ட். என்ன கிடைச்சது? கருணை என்ன விதத்துல? பூத்தனா தாய் ஸ்தானத்துல யசோதா அம்மையாருக்கு துணையாக அந்த அளவுக்கு அந்த பதவி கிடைச்சது மாதாஜி. கருணை அம்மான்ற பதவி வேற அவங்களுக்கு கிடைச்சது. கிருபா இல்லையா, கிருபா. சைதன்ய மகாபிரபு இப்ப நான் சொன்னேன் இல்லையா, வசுதேவ லெப்பர் விப்ரா, அவரு அந்த இதுதான். சோ அவருக்கு என்ன கிடைச்சது? கிருபா. கிருபா தானே பிரபு? பிகாஸ் அவருக்கு வந்து உடல் எல்லாமே ப்ராப்ளம் இருந்துச்சு இல்ல பிரபு. So he got recovered from that leprosy. So it is because of கிருபா only இல்லையா. அவருடைய கருணையான உள்ளத்தை கண்டு, அவர் கருணையான உள்ளத்தை கொண்டு அவர் ஆற்றக்கூடிய அந்த பகவத் கைங்கரியத்தை பார்த்து அருள் பாலித்தார். யாரு? வந்து சைத்தன்ய மகாபிரபு. சோ சைத்தன்ய மகாபிரபு gave கிருபா to வசுதேவ. திரும்பி வந்து he did கிருபா. எஸ். அடுத்து வந்து ரந்தி தேவா. ரந்தி தேவா பத்தி யாராவது படிச்சிருக்கீங்களா? இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பேரே இல்ல, கேட்டதே இல்ல.
பாகவதத்துல வரும், டோன்ட் வரி, பின்னாடி வருது. நான் கூட ரொம்ப நாள் ஆச்சு கேட்டுக்கணும். ஸோ இந்த ரந்தி தேவா வந்து ஸோ he performed so much ஆஸ்கர் தவ வாழ்க்கை மேற்கொண்டார். தவ வாழ்க்கை என்பது நம்ம காட்டுல போய் உட்காந்து தவ பண்றது கிடையாது, வீட்லயே வந்து இப்ப நாமெல்லாம் பண்ணக்கூடிய தவ வாழ்க்கை இல்லையா. காம, குரோத, லோப, மதம், அக்ஷரம், கருணை இதெல்லாமே கண்டிப்பா இருக்கும். ஒரு நாள் வந்து இவர் வந்து சூரியன் இல்ல சாரி பிரம்மாவும் மற்றும் வந்து சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மாறு வேடத்துல வருவாங்க. மாறு வேடத்துல வரும்பொழுது இது சிபி சக்கரவர்த்தி பத்தி கூட நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லையா. அதே போன்ற கதை தான், அதே போன கதை தான். ஆனா அவர் வந்து தன்னுடைய தொடையில இருக்கக்கூடிய அந்த பிளஷை கட் பண்ணி கொடுத்தாரு. ஆனா இவர் வந்து ரொம்ப சொற்பமான இருக்கக்கூடிய அந்த உணவு வந்து எல்லாருக்குமே வந்து பகிர்ந்து விட்டுட்டு, அந்த சமயத்துல அவர் சாப்பிடணும்னு நினைச்சப்போ அதாவது யாரோ ஒருத்தர் வந்து யாசகம் கேட்டப்போ அதுலயுமே வந்து கொடுத்து, ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது இவங்க வருவாங்க, கருப்பா வருவாங்க 2 பேரும் வந்து எங்களுக்கு வந்து நீ வந்து உணவு கொடுக்கணும் அப்படின்ட்டு கேட்பாங்க. அவங்க மீதம் இருந்த அதாவது உணவு பிளஸ் தண்ணி 2மே இவருக்கு ரொம்ப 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 குறைவான உணவு தான் இருக்கும். ஸோ மேலும் இந்த அந்த உணவு பற்றாமல் போகும் என்பதற்காக அவர் வந்து தண்ணி. சோ அந்த தண்ணி கூட வந்து அவர்கிட்ட குறைவாதான் இருந்ததாம். இந்த இருக்கக்கூடிய தண்ணியை கூட அவங்க வந்து குடிச்சிட்டு அது அவங்க கொடுக்குறாங்களா இல்லையான்றதுதான் பரீட்சையே அந்த இடத்துல. சோ யாரும் சிவபெருமானும் பிரம்மருமே வந்து பரீட்சை யாருக்கு வைக்கிறாங்க, ரந்தி தேவுக்கு வைக்கிறாங்க. அவருக்கு இருந்த அந்த 1 கிளாஸ் தண்ணீரை கூட அவர்களுக்கு கொடுத்து விடுகிறார். சோ அப்போ அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பிராணனே எப்படி இருக்கும் இல்லையா, ரொம்ப சங்கடமான நிலை. அதனால அவருக்குன்னு வந்து வச்சிருந்ததை கூட அவர் வந்து அதாவது தானத்தை வந்து வழங்கினார். அதனால அவருக்கு நல்ல ஒரு அருளை வந்து பாலிக்கப்பட்டது. 6 கோஸ்வாமிகள் இல்லையா, நம்ம எல்லாம் இப்ப ஷட் கோஸ்வாமிகள் ஸ்தோத்திரம் படிச்சுட்டே வரோம் இல்லையா. 6 கோஸ்வாமிகள் வந்து எழுதி வச்சிருந்த அந்த வியாக்கியானத்தை வச்சுதான், அதன் அடிப்படையில தான் நம்ம எல்லாமே வாசிச்சோம் இல்லையா. வி ஆர் ஆல் குரூப் அனுகாஸ். சப்போ அப்படிப்பட்ட அந்த கருணை உள்ளம் கொண்ட அந்த பிகாஸ் ஆஃப் த கம்பேஷன் ஃபார் த புவர் ஃபாலன் சோல்ஸ், இந்த இடத்துல பௌதீகத்தினுடைய வைபவங்கள் மேல கிடையாது. நிறைய பேர் கோடிக்கணக்கில் இருக்கும், ஆனா அவங்களுக்கு வந்து இல்லாத அதாவது வியாதிகளே இருக்காது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மையும் உண்டு இல்லையா. சோ அது போல நம்ம வந்து பிறப்பினாலேயோ இல்ல வந்து ஒரு அதாவது பௌதீகத்தின் அடிப்படையிலயோ நாம வந்து உயர்வான ஒரு நிலையில இருந்தா அது உயர்வு கிடையாது. எப்ப நமக்கு வந்து ஆன்மீகத்தின் தரப்புல நமக்கு வந்து எந்த ஒரு ஞானமும் இல்லாம எவ்வளவு நாம வந்து அஜ்ஞானத்துல உழண்டு இருக்கோமோ, தட் இஸ் த ஸ்டேட்டஸ் ஆஃப் த புவர். அப்பதான் நாம வந்து ஏழையானவர்கள் என்று பொருள். அவ்வளவுதான் இந்த பிரபஞ்சத்துல நிறைய பேர் 90% ஏழையா தான் இருப்பாங்க இல்லையா. ஏன்னா மழைக்கு கூட அவங்க வந்து தெரியாம கோயிலுக்கு பக்கம் ஒதுங்கிடவே மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த 6 கோஸ்வாமிகள் இப்போ உக்ரைன்ல கூட பாத்தீங்கன்னாக்கா ஸ்டில் இவன் அவ்வளவு ரிஸ்கியா இருந்தாலும் அங்க இஸ்கான்ல வந்து இந்த ஃபுட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா கொடுக்குறாங்க. தேர் கிவிங் டு த ஏழை எளிய மக்களுக்கு எல்லாமே கொடுக்குறாங்க பிரசாதத்தை. நம்ம ஊர்ல எப்படி மத்தியானத்துல மிட் டே மீல் வந்து இருக்கோ அது மாதிரி வந்து அந்தந்த இடங்கள்ல வந்து செயல்படுத்தப்படுகிறது. ஸோ பிகாஸ் ஆஃப் தேர் கம்பேஷன் நாம் எல்லாருமே ரூபானுகாஸ் இல்லையா, ஃபார் த புவர் ஃபாலன் சோல்ஸ் இல்லையா, நாம் எல்லாம் தவறி விழுந்த ஆத்மாக்கள். The 6 Goswamis gave up their exalted position இல்லையா, ஒரு மகாமந்திரி நிலையில இருந்தவங்க. அப்படிப்பட்டவங்க தங்களுடைய வேலைகளையே விட்டுட்டு இல்லையா, எம்ஆர் மினிஸ்டர்ஸா இருந்தாங்க அவங்க. அது அந்த வேலையே விட்டுட்டு and took vows as a mendicants, ஒரு துறவரத்தை அவர்கள் வந்து மேற்கொண்டார்கள். வைஷ்ணவா, பவர் ஆஃப் பிரேயர் ஆஃப் ஏ வைஷ்ணவா. ஸோ இப்போ நம்ம 5th ஸ்லோகம் போறோம். தத் ஏகதா தாது முனயः பிரார்த்தைர்ஹுதா ஹுதாக்ஞயாः சத்கிருதம் சூதம் ஆசீனம் பிராப்சோர் இதம் ஆதராத். அதாவது இப்போ வந்து தொடக்கம் இல்லையா, செட்டிங் ஆஃப் த சீன்ல நெக்ஸ்ட். ஒரு நாள் வந்து காலை பொழுதுல வந்து தங்களுடைய அந்த யாகங்களை முடித்து கொண்டு இல்லையா, அதெல்லாம் அவருடைய கடமைகளாக செயல்படுத்துகிறார்கள். அப்படிப்பட்ட யாகங்களை முடித்த பிறகு மிக உயர்வான ஒரு இடத்துல, கொஞ்சம் உயர்வான இடத்துல வந்து ஒரு ஆசனத்தை அமர்த்தி இல்லையா, ஆசனத்தை போட்டு அதுல ஸ்ரீல சுத கோஸ்வாமி அவர்கள் வந்து அமர்கிறார்கள்.
அவருக்கு அந்த சீட்டை வந்து ஆஃபர் பண்றாங்க. அவரும் வந்து அமர்கின்றார். ஸோ கிரேட் சேஜஸ் மேட் என்கொயரிஸ். ஸோ இப்போ வந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்க போறாங்க. வித் கிரேட் ரெஸ்பெக்ட், அதே மரியாதை கொண்டு, அபவுட் த ஃபாலோயிங் மேட்டர்ஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகத்துல அதை பத்தி படிப்போம். மார்னிங் இஸ் த பெஸ்ட் டைம். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணு, காலை பொழுதுல நாம செய்யக்கூடிய ஆஸ்டாரிட்டிஸ் என்னைக்குமே வந்து மேன்மையானது. ஒன் மஸ்ட் லேர்ன் த டிரான்சென்டல் சப்ஜெக்ட். ஒருத்தர் வந்து அந்த தெய்வீகமான அதாவது தெய்வீகமான நிலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு அதை அவங்க வந்து புரிந்து கொள்ள முயற்சி பண்ணணும்னா, அதாவது சப்மிசிவ் ஓரல், அடக்கத்தோட நாம கேட்கக்கூடிய தன்மை இல்லையா. ஃப்ரம் த ரைட் ரிசோர்ஸ். அந்த ரைட் ரிசோர்ஸ் எது? குரு பரம்பரால இருந்து வந்தோம் இல்லையா. தர்போர் தீஸ் ஸ்டேஜஸ். அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய கிட்ட வந்து பார்க்கும்போது நமக்கு அந்த கேட்கக்கூடிய தன்மை, சப்தாகத்துல எல்லாம் நம்ம எல்லாமே காசு கொடுத்து அவர் ஏதோ பாடுவாரு, அதுக்கப்புறம் வந்து நாம அதை கேட்டுட்டு இருப்போம். ஆனா அதுல ஈடுபாடு என்பது இருக்காது. அதே பாகவதத்துல ஒரு நாளைக்கு ஒரு 2-3 ஸ்லோகம் படிச்சா கூட நம்ம வந்து நமக்கு அந்த ஈடுபாடு என்பது கண்டிப்பா வரும். படிப்படியாக அந்த முன்னேற்றம் என்பதும் இருக்கும். ஈகர்னஸ் டு ஹியர், அதுதான் நம்ம வளர்த்துக்கணும். இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன்ல இல்ல பிரபுபாதர் எங்க இருக்காரு? இந்த பிக்சர் தான் அவர் when he was young இல்லையா. ஸோ இங்க பக்தி சித்தாந்த சரஸ்வதியை பாக்குறதுக்கு போறாரு ஆக்சுவலி இல்லையா. அவருடைய அதாவது ஃப்ரெண்ட் அவர் வந்து நீ வந்தே ஆகணும்ட்டு அழைச்சிட்டு போறாரு. ஸோ அது மாதிரி அங்க போன பிறகு எல்லாரும் நிறைய கொஸ்டின் கேட்கறாங்க. ஆனா இவர் எதுவுமே கேட்கறது இல்லை, அமைதியா இருப்பார். ஆனா பிற்காலத்துல அவருடைய செயல்களை மெச்சி குரு மகாராஜ் ரொம்ப ஆனந்தம் கொள்கிறார் என்பது இந்த இதுல இருந்து வரக்கூடிய இதுதான். ஸோ இப்ப நம்ம அதை வாசிப்போம். வென் ஷீலா பிரபுபாதா சிட்டிங் அட் கோஷி. இவரோட இவரோட ஃப்ரெண்ட் யாரு அது போனது? கோசி. ஃப்ரெண்டு பேர் வந்து நம்ம லீலாமிரதத்துல படிச்சோமே, ஞாபகம் வரல எனக்கு கூட. ஓகே ஃபைன். அந்த ஃபர்ஸ்ட் ஃபியூ சாப்டர்ஸ்ல வராது. ஓகே, சிட்டிங் அட் கோஷி என்றது ஒரு ஸ்தலம். சில பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரோட உட்கார்ந்துருக்காரு. அவர் இல்லையா. முன்ஷியா மாதாஜி? கரெக்ட் கரெக்ட், முன்ஷி கரெக்ட். முன்ஷி அவரோட தான் போறாரு. ரொம்ப பலவந்தப்படுத்துவார் அவர் இல்லையா. ஆனா இவர் போக மாட்டார், வேண்டாமே. ஏன்னா அவருக்கு சின்ன பிராயத்துல இருந்தே அவர் வந்து அவங்க வீட்டுல சாதுக்கள் எல்லாம் வருவாங்க. அந்த சாதுக்களுக்கு எல்லாமே வந்து நல்ல உபசரிப்பெல்லாம் நடக்கும். ஆனா அவர்கள யாரு உண்மையான சாது அப்படிங்கறது வந்து நம்மளால கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவர்கள் எந்த செயல்களிலுமே அவர்கள் வந்து ஈடுபடலை இந்த சமுதாய முன்னேற்றத்துக்கு இல்லையா. இத பக்தி தொண்டா ஏற்று செய்யணும்ன்றது அவருடைய எதிர்பார்ப்பு. அதனால அவருக்கு பேசிக்கலி இந்த சாமியார்கள் என்றால் அவருக்கு வந்து அதுல நம்பிக்கை என்பது கிடையாது. இதையும் நம்ம லீலாமிரதத்துலதான் படிக்கிறோம். ஸோ அப்போ பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் வாஸ் ஸ்பீக்கிங் அண்ட் சோ மெனி பீப்புள் வேர் ஆஸ்கிங் கொஸ்டின்ஸ். நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்க. அவர் அனைத்து கேள்விகளுக்குமே அவர் வந்து விடை அளிக்கிறார். ஆனா ஸ்ரீல பிரபுபாதர் ஒரே ஒரு கேள்வி கூட அவர் வந்து கேட்கல. he just sat and listened with an eagerness to understand. அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தை கொண்டு அவர் வந்து அமர்கிறாங்க. with an eagerness to reserve. அதை கேட்பதால் நாம பகவானுக்கு பக்தி தொண்டு இல்லையா. பகவானுடைய ரூபம், நாமம், லீலைகள், அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் நம்ம கேட்க நாம வந்து நம்முடைய செயல்ல வந்து பக்குவத்தை வந்து வரவழைச்சுக்குவோம் இல்லையா. அத போலதான் வந்து இந்த அதாவது பிரபுபாதர் அவருடைய அங்க இருக்கக்கூடிய சகாக்கள் எல்லாமே உட்கார்ந்து ஷீலா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் கிட்ட வந்து நிறைய வந்து அவர்கள் வந்து கொஸ்டின்ஸா கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா பிரபுபாதர் எதுவுமே கேட்கல. நெக்ஸ்ட் டைம் வந்து ஷீலா பிரபுபாதர் எங்க பார்த்தார் அவரை? அதாவது ரூப கோஸ்வாமி வந்து அலகாபாத் இல்லையா, அந்த இடத்துல வந்து ரூப கோஸ்வாமியுடைய மடத்துல தான் வந்து பாக்குறார். அந்த இடத்துல தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து முதல்ல வந்து சந்திக்க அந்த நிலையில வந்து இருந்தார். சோ அதே இடத்துல வந்து போறார். இவரும் சப்மிசிவா போறார். அப்ப தீட்சை இல்லையா. சோ அங்க அந்த டெம்பிள் பிரசிடென்ட், அதாவது ரூப கோஸ்வாமி மட் Allahabad is where Lord Sri Chaitanya instructed Rupa Goswami, who also approached with complete submissiveness. அதாவது யார அணுகுறாங்க? சைத்தன்ய மகாபிரபு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரரை வந்து அணுகுறார். யாரு? சைத்தன்ய மகாபிரபு. அவர் வந்து
அதாவது தீட்சை பெறணும் இல்லையா, அதுக்காக. ஸோ கம்ப்ளீட் சப்மிஷனஸ் அதை கேட்கிறார். ஸோ த டெம்பிள் பிரசிடென்ட் ரெக்கமெண்டட் திஸ் டு அந்த கோயிலுடைய அதாவது முதன்மை ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர். இப்ப நம்ம என்என்டி பிரபுஜி தான் பிரசிடென்ட் இல்லையா, அது போல. ஸோ அவரும் வந்து ரெக்கமெண்ட் பண்றார், இந்த மாதிரி அபய் சரணுக்கு நீங்க இனிஷியேஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் ஹி வாண்ட்ஸ் டு பி யுவர் டிசைபிள், உங்களுடைய சேவகனாக இருக்க அவர் வந்து விரும்புகிறார். அண்ட் இஸ் வெரி பிளீஸ்ட் அண்ட் செட், ஓ எஸ் ஐ வாண்ட். அப்போ அதாவது பக்தி சித்தாந்த சரஸ்வதி சொல்றாங்க, எஸ் நான் அவருக்கு வந்து தீட்சையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஐ மார்க்டு தட் ஹி லைக்ஸ் டு ஹியர், ஐ வில் இனிஷியேட் ஹிம். அதாவது இதெல்லாமே அவர் வந்து செயல்படுத்துறார். ஸோ அவர் வந்து தீட்சை பெறுகிறார். ஸோ ஈகர்னஸ் டு ஹியர், இது அந்த பண்பை நாம கண்டிப்பா வளர்த்துக்கணும் இல்லையா. ஸோ சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் லார்ட் சொல்றார், ஓ கிராண்ட்ஃபாதர் பிரம்மா, ஒன் ஷுட் ரெகுலர்லி ஹியர் த ஃபேமஸ் ஸ்ரீமத் பாகவதம் வித் ஃபெய்த். நம்பிக்கை கொண்டு நாம் வந்து பாகவதத்தை வந்து கேட்கணும். நோ ஃபார் சர்டைன் தட் சச் ஹியரிங் இஸ் த ஒன்லி மீன்ஸ் ஆஃப், அதாவது சாட்டிஸ்ஃபை மீ. ஸோ பகவானை நமக்கு திருப்திப்படுத்தணும்னா பகவத்கீதை, பாகவதம், நம்ம ஆற்றக்கூடிய பக்தி தொண்டுகள் அனைத்திலுமே நாம வந்து பக்குவமாக ஆற்றுறது, இதெல்லாம் தான் இறைவனுக்கு திருப்தி உட செய்யும். அத்தகைய செயல்கள்ல நாம வந்து ஈடுபடுவதற்கு நம்மள நாம தயார்படுத்திக்கணும். அதுதான் இறைவனுக்கு வந்து திருப்தியையும் அளிக்கிறது என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும். ஒன் who daily reads Srimad Bhagavatam will attain with every syllable the results of giving a brown cow in charity. அதாவது இது என்ன பிரவுன் கவுன்னு தெரியல எனக்கு. ஸோ வாட் இஸ் வை இட் ஹஸ் பீன் டோல்ட். ஆனா இது எப்படின்னா தானம் கொடுக்குறோம்ல, அதுக்கு சமமாக வந்து ஒரு பசுவை வந்து தானம் கொடுத்தால் என்ன பலன் கிடைக்குமோ அது போன்ற ஒரு கோதான் கொடுத்தா என்ன வருமோ அது போலதான் இது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஈச் சிலபல். ஆனா வாசிக்கணும், நம்ம பாகவதத்தை வந்து கண்டிப்பா வாசிக்கணும், ஒரு எழுத்து விடாம வாசிக்கணும். One who daily reads and hears even often or quarter of the verse of Srimad Bhagavatam attains the results of giving 1000 cows in charity. 1000 பசுக்களை தானம் கொடுத்தா என்ன புண்ணியம் வருமோ அதற்கு ஈக்குவலண்டான அந்த புண்ணியம் என்பது கண்டிப்பாக நமக்கு கிடைக்க பெறுவோம். எப்போ நாம் அதை அன்றாடம் அதை நாம வாசிக்கும் பொழுது. So my dear son, one who daily reads Srimad Bhagavatam with full concentration attains the results of studying the 18 Puranas. 18 புராணங்கள் படிச்ச அந்த பலனை வந்து இவர்கள் அடைவார்கள் என்று மீண்டும் ஒரு முறை வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ குளோரிஃபைங் த ஸ்பீக்கர். இப்போ வந்து சுத கோஸ்வாமியை வந்து புகழாரம் சொல்றது. அதுல இருந்து எந்த ஸ்லோகத்துல இருந்து, அதாவது 6ல இருந்து 8வது ஸ்லோகம். ஓகே. ஸோ சுத கோஸ்வாமி வாஸ் ஆஃபர்ட். இப்போ வந்து அவருக்கு நல்ல ஸ்தானம் வச்சு அமர்த்தி இருக்காங்க இல்லையா. ஸோ வாஸ் அவர், அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு இல்லையா. ஏன்னா அவர் யாருடைய சிஷ்யர் வந்து சுகதேவ் கோஸ்வாமி இல்லையா. அவருடைய தந்தையும் ரோமஹர்ஷ்ணருமே வந்து சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட தான் சிஷ்யரே. ரோமஹர்ஷ்ணர் எப்படி மரணித்தார் என்பது தெரியும் இல்லையா, எல்லாருக்குமே தெரியும். ரோமஹர்ஷ்ணர் பலராமர் வந்து மதிக்கல மாதாஜி. அவர் வரும் பொழுது எழுந்து நிக்க எல்லாரும் எழுந்திருப்பாங்க, ஆனா அவர் உட்கார்ந்துட்டே இருப்பார் மாதாஜி. அதனால கோபம் வந்து பலராமர் வந்து அவரை அடிச்சிருவாங்க. ஒரு புல்லை ஆயுதமா கொண்டு அவரை வந்து இது பண்ணுவார். கட்டாயம் மறந்துக்கிறாங்க. சுத கோஸ்வாமியோட தந்தை ரோமஹர்ஷன் இல்லையா. So he was aware of these things. யாருக்கு சுத கோஸ்வாமிக்கு இதிகாசங்கள் தெரியும், வரலாறு தெரியும், புராணங்கள் தெரியும், பழைய அதாவது கதைகள் எல்லாமே தெரியும். அதே மாதிரி வந்து ஓல்ட் ஹிஸ்டரி, அதாவது புராண காலத்துல இருந்த அந்த சரித்திரம் இல்லையா. சரித்திரம் தானே ஹிஸ்டரினா, சரித்திரம். அடுத்து தர்ம சாஸ்திரா, தர்மத்துக்கு சம்பந்தப்பட்ட சாஸ்திரங்கள் மற்றும் இந்த வேதங்கள், எவ்ரிதிங் எல்லாமே அவருக்கு நல்லா தெரியும். Therefore, he first of all addressing that you have read, not only you have read, but you have described இல்லையா. ரொம்ப அழகா இருக்கு. So therefore he was addressing, he is first of all addressing that you have read.
Not only you have read, but you have described. Description means you read something. இப்ப நாமளே படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கு எடுத்துரைக்கணும்னா அதை பத்தி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், படிச்சுக்கிட்டே போவோம். கொஞ்சம் எல்லாம் நம்ம ஃபாஸ்டா படிக்கும்போது நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியாது. ஆனா அதே அடுத்து இன்னொருத்தருக்கு நம்ம எடுத்துரைக்கணும்னா அதை பத்தி நம்ம நன்னா படிச்சுக்கணும் இல்லையா, அதுக்கப்புறம் தான் நம்மளால வந்து எடுத்துரைக்க முடியும். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுற 2 விதமான செயல்கள் என்னன்னாக்கா, பிரைமரி சிம்பிளி ரீடிங் வில் நாட் ஹெல்ப் அஸ். வெறுமனே படிச்சா மட்டும் நமக்கு எந்த ஒரு சகாயமும் வராது. when we shall be able to preach the reading, அடுத்தவங்களுக்கு எடுத்துரைச்சா, it doesn't matter whether in the same language or in my own language அப்படின்னா, எந்த மொழியில வந்து இருந்து எடுத்துரைத்தாலுமே அதிதானி அக்யாதானி அதிதானி அப்படின்னு சொல்லியிருக்காருக்கா. ஸோ அதாவது doesn't matter, that is what. ஸோ அதாவது when we shall be able to preach the reading matter, doesn't matter whether it is the same language or in my own language. எதுவா இருந்தாலுமே எடுத்துரைக்கிறது வந்து செய்யும் பொழுது நம்ம பாஷைகளை பத்தி நாம கண்டிப்பா கவலைப்பட மாட்டோம். அது போல it doesn't matter, that's wanted, அதுதான் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறார். ஸோ அக்தயா தானி அதிதானி அப்படின்னா, அதிதானி அப்படின்னாக்கா யூ ஹவ் ரெட் அப்படின்ற பொருள். யூ ஹவ் எக்ஸ்பிளைன்டு இல்லையா, அதுக்கப்புறம் நீங்க அதை வந்து எடுத்துரைச்சிங்க, அதுக்கப்புறம் விளக்கத்தை கொடுத்தீங்க, இது எல்லாமே வந்து சொல்றது. ஸோ இது வந்து அதாவது 5th 6th ஸ்லோகத்தினுடைய அந்த பர்பட்ல வந்திருக்கக்கூடியதுதான். பிரபுபாதர் வந்து எங்கேயோ அதாவது லெக்சர் இல்லையா, அந்த இடத்துல இதை வந்து மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காரு. இப்போ குளோரிஃபைங் ஆஃப் ஸ்பீக்கர் இன்னும் கண்டினியூ ஆகும். 5th ஸ்லோகம் பார்த்தோம், 6th ஸ்லோகம். டு ஹியர் அண்ட் எக்ஸ்பிளைன் them in more than the reading them. அதாவது நம்ம கேட்டல் மற்றும் வந்து அதை வந்து விளக்குதல், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எதை காட்டிலும் என்றால், அதாவது வாசிக்கிறதை காட்டிலும். One can assimilate the knowledge of the revealed scriptures only by hearing and explaining. ஒரு சிலருடைய மெமரி, எக்ஸ்பிளைனிங், ஒருத்தருடைய கெப்பாசிட்டி எப்படி இருக்கும்னா, அவங்களால வந்து 2மே மேனேஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். ஒருத்தருக்கு 1 மட்டும் தான் மேனேஜ் பண்ண முடியும் இல்லையா. இந்த இடத்துல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு, revealed, one can assimilate the knowledge of the revealed scriptures இல்லையா. ஸோ ஒன்லி பை ஹியரிங் அண்ட் எக்ஸ்பிளைனிங். ஸ்ரவணம் நல்லா பண்ணா மட்டும் தான் நம்மளால கீர்த்தனமே பண்ண முடியும். ஸ்ரவணம் வந்து நம்ம நல்லா பண்ணலன்னா கீர்த்தனம் கண்டிப்பா நம்மளால செயல்படுத்த முடியாது. மேலும் ஹியரிங் இஸ் கால்ட் அஸ் ஸ்ரவணம் and explaining is called as Krishna. So 2 process of Shravana and Kirtana are the primary important things actually. ஸ்ரவணமும் கீர்த்தனம் தான் மிக மிக அது வந்து ஆன்மீக தளத்தை நோக்கி வந்து அது நம்மள இட்டு செல்கின்றது. இப்போ பக்தி ரசாமிரத சிந்துல வந்து சில ரெஃபரன்சஸ் வந்து எடுத்திருக்காங்க. சிந்து 2.74 ஸ்லோகத்துல இருந்து. அதுக்கு நாம் என்ன ஆகணும், நாம் ஆற்றக்கூடிய அந்த செயல்கள் பக்குவமா இருக்கணும்னா நாம் ஒரு ஆன்மீக குருவை வந்து கண்டிப்பாக அணுக வேண்டும். சோ அந்த குருனுடைய நிழல்ல வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்க போறோம். குரு பாதாஸ்ரய தஸ்மாத் இல்லையா, அதாவது கிருஷ்ணாஸ் கேஸ் வில் surely listen to us. கிருஷ்ணருடைய அனுகிரகம் நமக்கு எப்ப கிடைக்கும்னா when we have proper connection. இப்போ நம்ம வீட்டுல மிக்சி இருக்கு, கிரைண்டர் இருக்கு, அதை எடுத்துட்டு போயிட்டு அந்த பிளக்ல போடுறோம், அதை ஆன் பண்ண பிறகுதான் வந்து மோட்டரே சுத்த ஆரம்பிக்கும் இல்லையா. அது போல வந்து கிருஷ்ணா வந்து நம்ம எல்லாம் தவறி விழுந்த ஆத்மாக்கள், நம்ம எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்றோன்றது பகவான் ஒருத்தருக்கு தான் தெரியும் இல்லையா. சோ நம்மளை ரட்சிக்கிறதுக்கும் அவர் தான் வர. சோ அதனால கிருஷ்ணா கிரேஸ் வில் ஷுவர்லி டிசன் டு அஸ், அதாவது கண்டிப்பா வந்து நமக்கு கிடைக்க பெறுவோம் when we have proper connection. இந்த கனெக்ஷன் யார் மூலியமா கிடைக்கிறது நமக்கு, அதாவது குருவின் மூலியமாக நமக்கு கிடைக்கிறது. இஸ் தி எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அதாவது சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறவர் வந்து குரு தான். therefore our first business in culturing Krishna consciousness is to take the shelter of Guru இல்லையா. முதல்ல ஆசிரியரிடம், அதுக்கு அடுத்துதான் வந்து மிச்சம் இல்லையா. சோ அந்த மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை நாம அணுகி அவரிடத்தில் நாம சீடராகி விடுவது. மேலும் கிருஷ்ண தீக்ஷாதி சிக்ஷானாம் அப்படிங்கிற கருத்து என்னன்னா,
நாட் எவ்ரி ஒன் நீட்ஸ் எ குரு. எல்லாருக்கும் குரு தேவை என்பது கிடையாது. ஒன்லி ஒன் ஹூ வாண்ட் டு புட் அன் எண்ட் டு த மிசரபிள் கண்டிஷன் ஆஃப் த சோல், that is because of the material existence, he needs guru. So சாதாரண மக்கள் வந்து அதாவது no not required, everyone needs a guru. Only one who wants to put, அதாவது சாதாரண மக்களுக்கு குரு அவசரமே இல்லை. ஆனா உண்மையில குரு எல்லாருக்குமே தேவைதான். ஆனா அந்த உயிர் வாழி குருனுடைய முக்கியத்துவத்தை தெரியாம குரு படியணும்னு நினைக்கிறது வந்து நமது தவறான கருத்து இல்லையா? அததான் இந்த இடத்துல சொல்றாங்க. நோ, எவ்ரி ஒன் நீட்ஸ் எ குரு. எல்லாருக்குமே குரு தேவை. ஒன் ஹூ வாண்ட்ஸ் டு புட் அன் எண்ட் ஆஃப் டு த மிசரபிள் கண்டிஷன். அதாவது யார் ஒருத்தர் வந்து இங்க இருக்கக்கூடிய துன்பம் நிறைந்த இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சங்கடங்களுக்கு எல்லாமே வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்படிப்பட்டவங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து குரு தேவை. அவங்கதான். குரு இஸ் நாட் எ ஃபேஷன். குரு வந்து நமக்கு ஒரு ஃபேஷனா கிடையாது. ஸோ அதனால அது வந்து அத்தியாவசியமான நிலையில இருக்கக்கூடிய ஒன்றை நமக்கு எடுத்துரைக்கிறது. விஸ்ரம்பேன குரு சேவா இல்லையா? Visrambena Guru Seva. The Guru is to be honored as much as spiritual Lord, because he is the most confidential servitor of the Lord. Yeah. அஷ்ட சகிகள் எப்பவுமே வந்து இறைவனுடைய அந்த தன்மைக்கு அவர்கள் வந்து செயல்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் இல்லையா? அஷ்ட சகிஸ். அது போல அதுதான் இந்த இடத்துல எடுத்துரைக்கிறாங்க. மேலும் வந்து குரு இஸ் நாட் அ ஃபேஷன். எனக்கு குரு இருக்கான்னு நம்ம வந்து டம்மா அடிச்சுக்க வேண்டியது இல்லை. அதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. விஸ்ரம்பேன குரு சேவை. விஸ்ரம்பம் என்றால் என்ன? யாருக்காவது தெரியுமா? எல்லாரும் சைலண்டா இருக்கீங்க. கிளாஸ் நடந்துன்னு இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, என்ன கேட்டீங்க? விஸ்ரம்பேனா என்ன? குரு பகவான் மாதிரி குரு. அதான் அந்த விளக்கத்துல புரிஞ்சுப்பாங்க. அந்த ஒரு வார்த்தைக்கு என்ன மீன்? பார்த்துட்டு வந்து சொல்லுங்க சரியா? நான் உங்களுக்கு டைம் ஒதுக்குறேன், நீங்க நாளைக்கு பார்த்துட்டு சொல்லுங்க. So Guru is to be honored as much as Supreme Lord because he is the most confidential, அதாவது சர்வேட்டர் ஆஃப் த லார்ட். அவங்கதான் வந்து இறைவனுக்கு தொண்டாற்றக்கூடியவர்கள். This knowledge in all revealed scriptures and followed by the authorities. அதுக்கப்புறம் வந்து வேத சாஸ்திரங்கள் எல்லாமே வந்து யாரால வந்து அதாவது யாரால வந்து அது உபயோகப்படுத்தப்படுகிறதுன்னா, யார் அதை யூஸ் பண்றாங்கன்னாக்கா அதை புரிந்து கொண்டவர்கள். எப்படிப்பட்டவர்கள்? ஒரு குரு பரம்பரால இருந்து வந்தவங்க. அவங்களால மட்டும்தான் அதை வந்து உபயோகப்படுத்த முடியும் இல்லையா? Therefore, I offer my humble obeisances unto the lotus feet of the ஸ்ரீ குரு தேவா. இது வந்து குருவுக்கு கொடுக்கக்கூடிய சேவை இல்லையா? ஒருத்தரா நம்ம வந்து சொல்லிட்டே வரோம். சாது வர்த்தமானு வர்த்தினாம் அப்படின்னாக்கா நம்ம இந்த இது படிச்சிருக்கோம் இல்லையா? ஒரு பெரிய மனிதர் எந்த ஓமையை வந்து அமைத்து கொடுக்கிறாரோ அதையே பின்பற்றுபவர்களுமே வந்து செயல்படுத்துகிறார்கள் இல்லையா? ஆனா அந்த தூய பக்தர் வந்து இஸ் ஏபிள் டு அட்ராக்ட் த கிருஷ்ணாஸ் தட் இஸ் லார்ட்ஸ் அஃபெக்ஷன். ஒரு தூய பக்தர் இது வந்து இதையும் தாண்டி நம்மள மேக்சிமம் வந்து ஒரு லெவல் தான் இல்லையா? மேக்சிமம் மத்தியம் அதிகாரியோ இல்ல வந்து கனிஷ்ட அதிகாரியோ ஏதோ ஒரு நிலையில தான் இருப்போம் நம்ம இல்லையா? ஆனா உத்தம நிலையுமே கடந்த ஒரு நிலை தான் இல்லையா? So the pure devotee is able to attract the Lord's devotion. So much so that the Lord himself then desires to render service to his teacher. So அதாவது ஃபுட் ஸ்டெப்ஸ் ஆஃப் த அப்படின்னா இறைவனை வந்து நாம குருவின் மூலியமாக காண்கின்றோம். இஸ் த குருவை நம்ம பார்க்கறோம்னா, ஒரு குருவை நாம் சேவிக்கின்றோம் என்றால் சோ நம்ம இறைவனை நேர கண்டது கிடையாது. He is the role model. ஸோ அதனால ஆஸ் மச் ஆஸ் லார்ட் ஹிம்செல்ஃப் எவ்வளவுக்கு எவ்வளவோ இல்லையா, லார்ட் ஹிம்செல்ஃப் தென் டிசையர்ஸ் டு ரெண்டர் சர்வீஸ் டு ஹிஸ் பியூர் டிவோட்டி. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து பகவானும் வந்து
தன்னுடைய செயல்கள் வந்து அவருக்கு ஆற்றுகின்றார். சோ அப்படின்னா இதுக்கு எக்ஸாம்பிள் நமக்கு தெரியும் இல்லையா? அர்ஜுனன் வந்து அர்ஜுனருக்கு வந்து பகவான் தேர் ஓட்டினார். இட்ஸ் அ வெரி வெரி மினியல் சர்வீஸ் இல்லையா? ஆனாலும் பகவான் அதை வந்து தோற்கடிக்கிறார். சோ அந்த மாதிரி குருவினிடத்துல நாம வந்து தஞ்சம் அடைந்தால் இறைவனுடைய அருள் நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ லாஸ்ட் பாகம் இந்த Hare Krishna Mataji. Vishwambhanan is confidential, Mataji. ஓகே, தேங்க்யூ பிரபு. Hare Krishna. தேங்க்யூ. Confidential servitor வருது இல்லைங்களா? எஸ், மிக ரகசியம் இல்லையா? தட் மீன்ஸ் மீன் ரகசியம் என்றால் நம்மளால ஒன்லி ரிலீஷிங் தான் நம்மளால பார்க்க முடியும் இல்லையா? இப்ப நம்ம நிறைய பேர் we can realize, we would have realized நிறைய இடத்துல நம்ம வந்து இறைவன் இருக்கிறார் என்பதை உணரக்கூடிய அந்த நிலைகள் எல்லாமே நாம கடந்து தான் வந்திருக்கோம் இல்லையா? ஆனா அது எல்லாமே பாவத்துல இருந்து நம்ம நோக்குறது, அததான் வந்து நம்ம விஸ்ரம்பம் என்று சொல்றோம் இல்லையா? சோ தத்ராஞ்சன ஆயுஷ்மான் பவதாயத் விநிஷ்சிதம் பும்சாம் ஏகாந்தஹ தத ஸ்ரேயஸ் தன்னாஹ சம்சிதும் அர்ஹசி. அதாவது பற்பல தத்ரானுஷ்யானாம், பற்பல ஆண்டுகள் இல்லையா இறைவனால் ஆசீர்வாதிக்கப்பட்டவர்கள், ப்ளீஸ் பி therefore be blessed with many years அப்படின்னு ஆசீர்வாதப்படுகின்றார். தி எக்ஸ்பிளைனர் இப்ப யாரு இந்த கொஸ்டின் கேட்கறது யாரு? அதாவது நைமிஷரியத்துல குழுமி இருக்கக்கூடிய சௌனிக்க ரிஷிகள் தலைமையில குடியிருக்கக்கூடிய அந்த ரிஷி முனிகள் வந்து கேட்கிறார்கள். சோ எக்ஸ்பிளைன் டு அஸ், எங்களுக்கு வந்து இதை எடுத்துரைங்க in an easily understandable way. இப்ப நம்ம பிரபுபாதர் எழுத்துக்கள் எல்லாமே ரொம்ப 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 சிம்பிள் தான் இல்லையா? எங்கேயுமே நமக்கு ஏதாவது ஒரு ஹார்ட் வேர்ட்ஸ் எங்கேயாவது 1-2 இருக்கும், அதை டிக்ஷனரியில பார்த்தா நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சுப்போம். அதை தவிர்த்து நமக்கு வேற எந்த குறையுமே கிடையாது இல்லையா? பிரபுபாதருடைய எழுத்துக்கள் நம்ம வந்து படிச்சு அதை வந்து ஒரு சிம்பிளாயே, அதுக்கப்புறம் எளிமையா இது எல்லாமே நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டபிள் வே, வாட் யூ அசர்டைன் டு பி த அப்சல்யூட் அண்ட் அல்டிமேட் குட், இதுதான் வந்து கொஸ்டின். இந்த 2 ஸ்லோகத்துல நமக்கு தெரிஞ்சுக்கிறது என்னன்னாக்கா 9th ஸ்லோகம் அண்ட் 11th ஸ்லோகம் இல்லையா? சோ 10th ஸ்லோகம் மனப்பாட ஸ்லோகம் உங்களுக்கு. பிரயாண காலேன பிராயேன அல்பாயுஷு சப்யா இருங்க கொஞ்சம் இருங்க. நம்ம we are not reciting, so we are only explaining. அப்புறம் நீங்க recitation பண்ணுங்க. ஓகே, சோ பிராயேன அல்பாயுஷு, இந்த கலியுகத்துக்கே இருக்கக்கூடிய அந்த குறை இல்லையா? நமக்கு எல்லாமே குறையுடைய ஆயுள் இல்லையா? அதுதான் இந்த கலவுனாக்கா கலியுகம் இல்லையா? இந்த கலியுகத்துல இருக்கக்கூடிய ஜனங்கள் சுமந்த மதையோ இல்லையா? சோ எப்படிப்பட்டவர்கள் அவர்கள் வந்து, அதாவது மந்தமா இருக்கிறது, சோம்பேறித்தனமா இருக்கிறது. சுமந்த மத்தையோ அப்படின்னாக்கா தவறான ஒரு வழி நடத்தப்படக்கூடிய தன்மை, இது கண்டிப்பா இருக்கு இல்லையா? நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து யாராவது நமக்கு பிடிச்சவங்க என்ன சொன்னாலும் அதனுடைய அவங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில வந்து நாம அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுவோம் இல்லையா? அது நல்லதா கெட்டதா என்பதை யோசிக்காத ஒரு சூழ்நிலை கூட நமக்கு உண்டு இல்லையா? அதுக்கப்புறம் மந்த பாக்கியம் அப்படின்றது துரதிர்ஷ்டம் இல்லையா? ஹை உபாதுருத்தாக, அதுக்கும் மேல வந்து துருதா அப்படின்னாக்கா டிஸ்டர்ப், சஞ்சலம் அடைந்து இருக்கக்கூடிய உண்மை இல்லையா? நமக்கு அந்த குணம் இருக்கா இல்லையா? ஏதாவது நடக்கும் பொழுது நமக்கு ஃபேவரபிளா நடக்கலன்னா அது வந்து நமக்கு மனசுல வந்து எப்பவுமே ஓடிண்டே இருக்கும் இல்லையா? ஃபேவரபிளா இருந்தா ஆனந்த கூத்தாடும், அடுத்து வந்து அகங்காரத்தை வந்து நம்ம வெளிப்படுத்தும். சோ இந்த 2 ஸ்லோகங்கள். சோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல வந்து வாட் யூ அசர்டைன் டு பி த அப்சல்யூட், சுத கோஸ்வாமி கிட்ட கேக்குறாங்க. இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய மக்களுக்கு பொதுவாக இது வந்து நன்மையை அளிக்கக்கூடியது அப்படிங்கறத வந்து கேக்குறாங்க. ஏன் இதை கேக்குறோம்னா, இது கலியுகத்தினுடைய நிலை இதுதான் அப்படிங்கறது இந்த ஸ்லோகத்துல இருந்து நமக்கு தெரிய வருது. சோ அதனால இதுக்கு வந்து நம்ம இந்த குவாலிட்டியோடு இருக்கக்கூடிய ஜனங்க கிட்ட நம்ம மேன்மையான ஒரு நிலையை வந்து நம்மளால எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அதனால அவர்கள் எப்பவுமே சங்கடத்துலதான் உழண்டு இருப்பாங்க.
அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு வந்து எது நன்மை என்பதை நாம கண்டிப்பா யோசிக்கணும் இல்லையா? அதுதான் வந்து. ஒரு டவுட் மாதாஜி, சொல்லுங்க பிரபு. எஸ், இந்த சேஜஸ் வந்து they say 1000 இயர்ஸ்க்கு வந்து யக்ஞம் பண்றேன்னு சொல்றாங்க மாதாஜி. That's how it starts இல்லீங்களா? ஆமா. This happens, setting is in the Dwapara age only, Mataji, no? Their lifetime yes. is 1000 only, no, Mataji? So how does it correlate to the ultimate? அப்படின்னா நம்ம when we anticipate பண்ணணும்னா இது எப்படின்னாக்கா, யார் ஸ்டார்ட் பண்றாங்களோ அவங்களே கடைசி வரைக்கும் இருப்பாங்கன்றது கிடையாது. ஆனா it will be taken care, it will be continuation இல்லையா? இப்ப நம்ம கூட ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பொலிட்டிக்கல் பார்ட்டியை எடுத்துக்கோங்களேன். அதை ஸ்டார்ட் பண்ணவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா? ஸ்டில் தட் பொலிட்டிக்கல் பார்ட்டி வில் பி தேர், தே ஆர் ஸ்டில் ரூலிங் இல்லையா? அது மாதிரிதான். ஸோ திஸ் வில் பி டன், டேக்கன் கேர் பை தெம். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை. எஸ், 1000 years. எஸ், இட் வில் பி கண்டினியூஷன். எஸ், but the total duration will be 1000 years. 1000 years continued by different stages. Yes, it will be taken. Correct. Thank you, Mataji. ஏன்னா அவங்களே 1000 என்ன மேபி கடைசியில தான் அவங்களால இருக்க முடியாம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். மிச்சம் அந்த ஐ திங்க் தட் ஆல் அந்த கடைசி காலகட்டத்துல அடுத்து இருக்கக்கூடியவங்க, ஏன்னா அவங்க தலைமையில எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா? சோ அவங்க வந்து 1000 years இருக்கலாம் இல்லையா? சோ தே மே கண்டினியூ. சோ அவர் சவுனக்கர் ஸ்டார்ட் பண்ணாரு. இப்போ நம்ம பரம்பரையிலே எடுத்துட்டாலே சைத்தன்ய மகாபிரபு வந்தாரு, சங்கீர்த்தனத்தை எடுத்துட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பக்தி வினோத டாகூர் அவர்கள் அதை ரூப கோஸ்வாமி செய்தார். அதுக்கப்புறம் பக்தி வினோத டாகூர், அப்புறம் இந்த 5 ஆச்சாரியாஸ் எல்லாமே கண்டினியூஸா எடுத்துட்டு வந்தாங்க. பக்தி சித்தாந்த சரஸ்வதி இல்லையா? சோ கௌரகிஷோர் தாஸ் பாபாஜி, ஜெகநாத் பாபாஜி, இவங்க எல்லாருமே வந்து பண்ணிட்டு தான் வந்தாங்க. ஷீல பிரபுபாதர் அவரும் வந்து செய்துட்டு போனார் இல்லையா? இப்ப அதையே பின்பற்றி நாம் எல்லாரும் கூட அண்டர் த டிஃப்ரெண்ட், அதாவது ஒரு போர்டு கீழே வந்து நம்ம எல்லாருமே பண்ணிட்டு போறாங்க. நம்ம எல்லாம் கிரேட் பீப்புள் கிடையாது, ஆனா ஸ்டில் தட் பிராமணிக்கல் திங்ஸ் கல்ச்சர் இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து ஸ்டில் இட் இஸ் கோயிங் ஆன் ஹேப்பனிங். ஸோ ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன், செகண்ட் இனிஷியேஷன், ஐ எம் ஒன்லி கோரிலேட்டிங் வித் த கான்டெக்ட் பிரபு, பிகாஸ் எஸ். ஸோ அதனால அந்த மாதிரி வந்து செய்துட்டு போறது. மந்தம் என்பது நிதானமா செய்யறது இல்லையா? ஆக்சுவலி தே ஆர் மந்தா. மந்தா மீன்ஸ் ஃபால்ட்டி, ஈவன் தவறுகள் கூட இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு உணர்தலே கரெக்டான ஒரு உணர்தல் இருக்காது இல்லையா? சோம்பேறித்தனம், ஆலோசிக்கக்கூடிய தன்மை இருக்காது. அதனால அவங்க புரிந்து கொள்ளக்கூடிய பக்கமும் வேறுபட்டு இருக்கலாம். அதனால அவர்கள் அதை தவறாக உணர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் உண்டு இல்லையா? ஸ்லோனஸ் மீன்ஸ் ஸ்லோ அப்படின்னா, நம்ம ஸ்லோ மீன்ஸ் ஸ்லோ இன் த ஸ்பிரிச்சுவல் ரியலைசேஷன் அப்படின்னா அவங்க அவ்வளவு அஜ்ஞானத்துல இருந்துப்பாங்க. ஸ்லோ என்பது நம்ம புத்தியே வந்து ஆன்மீகத்துல வந்து போகாது, அந்த மாதிரி ஒரு நிலை. ஆல் ரைட், வி ஷல் டேக் இட் லேட்டர் ஆன். நவ் ஐ ஹாவ் காட் ஸ்ட்ரென்த், லெட் மீ என்ஜாய் சென்சஸ், தென் வி ஷல் சி லேட்டர் ஆன். தட் இஸ் கால்ட் அஸ் மந்தா, நாட் சீரியஸ். இதுதான் நம்ம இப்போ பிரபஞ்சத்துல பார்த்துட்டு இருக்கக்கூடிய உண்மையே இல்லையா? நான் இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ஸ் நீங்க சொன்னீங்கன்னா பக்தி பண்ணுங்கன்னா, உங்களை மாதிரி வயசான பிறகு நான் பண்றேனே அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? அப்படின்னா பக்தி என்பது வயோதிக காலத்தில் பார்க்க வேண்டிய ஒன்று அப்படின்னும் பொழுது தே ஆர் மந்தாஸ் அப்படின்னு பொருள் இல்லையா? சுமந்த மதையோ இல்லையா? சோ திஸ் பிலாசபி ஸ்டில் மோர் பேட். இது இன்னும் மோசமானது. இது எல்லாமே இந்த நோட்ஸ் வந்து பிரபுபாதரோட லெக்சர்ஸ்ல இருந்து எடுத்திருக்காங்க, அதுதான் அந்த இடத்துல கோட் பண்ணியிருக்காரு. You see, they are simply thinking on bodily concept of life இல்லையா? சோ நம்ம பௌதிகத்திலிருந்தே நம்ம செயல்பட்டு இருக்கோம். ஆக்சஸ் பிலாசபி, கழுத மாதிரி, கழுத முன்னாடி வந்து புல் கட்டு இருந்தா அது போகாது, நகரவே நகராது. அந்த புல்லு கிடைக்கும்ன்றதுக்காக ஒரு அடி அடிச்சு வச்சு போகும் இல்லையா? அது மாதிரிதான். ஆனா கடைசி வரைக்கும் அது எதுவுமே கிடைக்காது. அது போன்ற வாழ்க்கை நிலையும் மனிதனுக்கு. டாக்ஸ் பிலாசபி, நாய் மாதிரி. அப்புறம் வந்து ஃப்ராக்ஸ் பிலாசபி இல்லையா? டாக் பிலாசபி எப்படி, அது யார, அதாவது அது குலைச்சுட்டே இருக்கும். டாக், நாய் வந்து எப்படி அதனுடைய சுபாவம் எப்படி, யாரோடுமே யாருக்குமே பகிர்ந்து கொடுக்காது. அவ்வளவு அஜ்ஞானம் நாய் வந்து இல்லையா? சோ அது தனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், பேராசை கொண்டது நாயிடத்துல இருந்து நாம பார்க்கும் பொழுது. ஃப்ராக் வந்து அது உணர்தலை கொண்டு சொல்றது. அதாவது டாக்டர் ஃப்ராக் பிலாசபி வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வாட்டி எப்பயோ பேசுற மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். சோ ஒரு கிணத்துல இருக்கக்கூடிய ஒரு தவளை இல்லையா? கிணத்துல இருக்கக்கூடிய தவளை நினைச்சுக்குமா அதுவே பெரிய கடல்ன்னு நினைச்சுக்குமா? ஆனா
கடலாண்ட இருக்கக்கூடிய தவளைக்கு தெரியும் இது கிணத்து தவளை, இந்த தவளைக்கு இதுதான் வந்து வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி. அப்படின்னா நாம இங்க அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த வைபோகங்களே வந்து மேன்மையான வைபோகங்கள், இதை விட கிரேட் வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இது. ஆனா இதெல்லாம் உண்மையிலே இட் இஸ் அ வெரி வெரி லோ இல்லையா? அதாவது பௌதிகத்துல நம்ம வந்து மேன்மையா இருந்தோம்னா அதனால எந்த பிரயோஜனமே கிடையாது இந்த ஆத்மாவுக்கு. தென் வி ஆர் வெரி புவர் இன் த ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ திஸ் இஸ் அண்ட் தே ஆர் பாசிங் ஆஸ் அ பிலாசபரி தத்துவங்கள். அப்படிப்பட்டவங்க சொல்றது எல்லாமே அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அவங்கதான் கிரேட்டா. சில பேர் வந்து அவங்க வாழ்க்கையில வந்து அடிமட்டத்துல இருந்து மேன்மையா போய் உட்கார்ந்து இருக்கலாம். அவங்க சொல்லக்கூடியதுதான் கிரேட் தத்துவங்கள்னு நினைப்பாங்க. அடுத்தவங்களை அவங்க பேச கூட விட மாட்டாங்க இல்லையா? அப்ப நம்ம போய் உட்கார்ந்தோம்னா நமக்கு இவங்களுக்கு ஏதோ வேலை வெட்டி இல்ல, அதனாலதான் இப்ப உட்கார்ந்து இந்த மாதிரி வந்து டைம் பாஸ் பண்றாங்கன்னு நினைப்பாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி அதுதான் தவறான வழி நடத்துதல்ல போறோம். they feel that they are right but they are not on the right track. okay, so their opinion, their philosophy, they are all condemned. okay, அதுதான் வந்து சுமந்த மதையம். மந்த பாக்கியம் துரதிஷ்டம் இல்லையா? வாய்ப்பு கிடையாது. they can get all facilities of the life. நல்ல செல்வந்த வீட்டுல இருப்பாங்க இல்லையா? அவங்க வந்து அதாவது மழைக்கு கூட வந்து கோயில் பக்கம் ஒதுங்கி இருந்திருக்க மாட்டாங்க. அதுதான் வந்து மிகவும் வந்து மந்த பாக்கியம் என்று சொல்லப்படுவது. பிகாஸ் அன்பார்ச்சுனேட் they are lying on the street in America, such a big nation with everything complete. அப்படின்னா நல்ல செல்வத்துல இருக்கக்கூடியது, no scarcity, so many hippies இல்லையா? so மந்த பாக்யா, unfortunate. if one is unfortunate you cannot make him correct. condemned, you cannot check one's unfortunateness. if one is unfortunate position can be changed, that is only Krishna consciousness. நாமெல்லாம் அதுதான் பண்ணணும். நம்மளால ஒரு ஜீவன் வந்து வாழ்க்கையில கிருஷ்ண உணர்வுக்கு செல்வதற்கான மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க முடிஞ்சா அதுதான் வந்து ரியலி அது கிரேட் கிருஷ்ண கான்சியஸ் சேவா இல்லையா? இது நம்ம வீட்லயே நம்ம செய்யணும். பேசிக்கலி இட் ஷுட் ஸ்டார்ட் ஃப்ரம் அவர் ஹவுஸ் ஒன்லி. ஆனா நம்ம அதை டைரக்டா பண்ண முடியலன்னா பிரார்த்தனைகள் இன்டைரக்டா பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். டைரக்டா சொன்னா கேட்டுக்கிற மாதிரி இருந்தா டைரக்டா சொல்லிட வேண்டியதுதான். டைரக்டா சொன்னா கேட்கலன்னா யூ டூ வித் பிரேயர்ஸ் ஆட்டோமேட்டிக்கலி. எனக்கு தெரிஞ்சு நீங்க உங்க வீட்டுல பாகவதம் செட் இருந்தா உங்க வீட்டுல யாரு லீஸ்டா சாமி கும்பிடுறாங்களோ அவங்க ரூம்ல எதுவுமே வச்சிருங்க. ஆட்டோமேட்டிக்கலி இட் வில் ட்ரிகர் ஆஃப். கிருஷ்ணரை சேவிச்சுண்டு அவங்க ரூம்ல எடுத்துட்டு போயிட்டு அழகா ஷெல்ஃப்ல வச்சிருங்க. கண்டிப்பா அவங்க வந்து மாற்றத்திற்கான ஒரு மார்க்கத்துக்கு கண்டிப்பா வருவாங்க. இது நிஜமாவே நடக்கக்கூடிய ஒன்று. பகவான் பாகவதம் ரூபத்துல இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அது உண்மை என்று நாம நம்பும் பொழுது பகவான் அவங்களோட இருக்கட்டுமே நினைச்சுட்டு நாம அவங்க இடத்துல வேணும். திஸ் ஆர் ஆல் இன்டைரக்ட் வேஸ் ஆஃப் அப்ரோச்சிங். இது என்னுடைய அப்ரோச். அதனால உங்ககிட்ட க்ளோஸ் சர்க்கிள், அதனால ஷேர் பண்ணிட்டு இருக்கேன் நானு. ஓகே, மழைக்கு கூட திரும்ப மாட்டோம், பக்தி உண்டு ஆனா செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது, அந்த வயசு அந்த மாதிரி ஒரு நிலை இல்லையா? அப்போ அவங்கள வந்து மாற்றணும்னா நம்ம டைரக்டா சொன்னோம்னா தே நோ மீ, நான் எப்பவுமே டைரக்டா தான் சொல்லுவேன்றதுன்னு தெரியும். அதனால இப்பெல்லாம் சொல்றதே கிடையாது. ஓகே, எல்லாமே இன்டைரக்ட் தான். நான் டைரக்டா சொன்னா நமக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறாங்க. அவங்க நல்லதுக்காக தான் நம்ம கத்துறோன்றதே அவங்களுக்கு தெரியறதே கிடையாது. ஆனா இந்த மாதிரி சைலண்டா நம்ம வந்து வச்சுட்டோம். ஸோ தெர் இஸ் நோ அதர் வே. அவங்கள நம்ம பகவானுடைய பக்தி பாதையில கண்டிப்பா அழைச்சிட்டு வரணும். ஏன்னா அவர்கள் எல்லாம் கூட நாம எப்படி தவறி விழுந்த ஆத்மாவும் அவங்களும் தவறி விழுந்த ஆத்மா தான். எந்த வித்தியாசமும் கிடையாது. வெறும் வயசு அப்படின்னா நாம முன்னாடி பிறந்திருக்கோம், அவங்க பின்னாடி பிறந்திருக்காங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். மற்றபடி எந்த வித்தியாசமே கிடையாது. அதனால அவங்கள there is no other way. You cannot make an philanthropic work and change the fortune of any person. That is no way possible. மந்திரத்தால மாங்காய பறிக்க முடியாது அப்படின்னு நம்ம தமிழ்ல ப்ராவர்ப் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நம்ம எதுவுமே செய்ய முடியாது அவங்க வாழ்க்கைக்கு. அதனால நம்மளால முடிஞ்ச சேவை கண்டிப்பா காலையில நம்ம மங்களாரத்தி பாடல் இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் அவங்களுக்கு எப்படி இருந்தாலும் இன்டைரக்டா இம்பாக்ட் கண்டிப்பா ஏற்படும். அதனால வீட்டுல நாம ஆஸ்டாரிட்டிஸை வந்து ஃபாலோ பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்லி தே வில் ஆல்சோ சேஞ்ச். அது இப்ப ஆகலைனாலும் பொறுமை கொண்டு நாம அதை பார்த்துட்டே போனோம்னா பிற்காலத்துல அதனுடைய பலனை நாம கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். அவர்கள் நன்னிலை அடையும் போது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆனந்தமே அதுதான் பேரானந்தம் இல்லையா? நமக்கு அதுல எந்த
வேணும்னு எதுவுமே கிடையாது. இருந்தாலும் அவங்க நம்ம பிள்ளைங்க அப்படிங்கிற கோணத்துல யோசிக்கிறத விட எதிர்காலத்துல வந்து இவர்கள் வந்து சங்கடத்துல விழுவாங்க இல்லையா, தவறி விழுந்த ஆத்மாவாச்சே அப்படிங்கிற ஒரு எண்ணம், அந்த எண்ணத்தை கொண்டாவது நாம செயல்படுத்த வேண்டும். இந்த சேஜஸ் ஆஃப் நைமிஷாரண்யா ஆர் ஆங்ஷியஸ், அதுதான் இல்லையா, நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம் வருது. இந்த ஆத்மாக்கள் எல்லாமே இப்படி இருக்கே, நம்மளை சுத்தி எத்தனையோ பேர் வந்து சங்கடங்கள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு ரியாலிட்டி ஓரளவுக்கு இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்லாம் நம்மளால யோசிக்க தோணும். வி ஷுட் புட் இன் a தாட் ப்ராசஸ். நம்ம அவங்களுக்கு அறிவுறுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா நாம இதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இவங்க என்ன சங்கடத்துல இருக்காங்க, அவங்களுக்கு நம்மளால ஏதாவது உதவ முடியுமா, நம்ம கொடுத்தா அவங்க ஏத்துப்பாங்களா, இல்ல முடியாதுன்னு நம்ம ப்ரே பண்ணலாமே அப்படிங்கிற அந்த உணர்வு மட்டும் நம்ம வளர்த்தோம். டு டிஸ்டாங்கிள், நம்ம எல்லாம் தவறே வேண்டாம், டிஸ்டாங்கிள் த ஃபாலன் சோல் அண்ட் ஹியர் தே ஆர் சீக்கிங் த ரெமிடி. சுத கோஸ்வாமி கிட்ட இருந்து அவங்க வந்து ரெமிடி சொல்யூஷன் கேட்கிறாங்க. இதுதான் லாஸ்ட் ஸ்லோகம் இந்த இதுல. There are many varieties of scriptures. In all of them there are many prescribed duties இல்லையா, நிறைய வேத சாஸ்திரங்கள் உண்டு, நிறைய பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளும் உண்டு ஒவ்வொருத்தருக்குமே வர்ணாசிரம பிரகாரம் கூட, which can be learned only after many years study of their various division. நம்ம ஒவ்வொரு வேதமா படிச்சுன்னு போனாக்க நமக்கு ஆயிட்டே இருக்காது. ஆனா ஒண்ணு மட்டும் படிச்சாலே எல்லாமே கவர் ஆகணும், எதுன்னா அது பாகவதம் இல்லையா. Please select the essence of all these scriptures and explain it for the good of all living beings. By such instruction their hearts may be fully satisfied. This is the purification process. நாம் எல்லாமே வந்து தூய்மை ஆறுது இந்த ப்ராசஸ் தான் இல்லையா, கேட்பதாலும் சொல்வதாலுமே. Taking into consideration the fallen condition of the people in general in this age of Kali, the sages of Naimisharanya suggested that Sri Suta Goswami relate the essence of such scriptures, because in this age it is not possible for the fallen souls to understand and undergo all lessons of these various scriptures in Varna and Ashrama. 100% is right. ஒவ்வொன்றுத்தையும் நம்மளால தனியா படிக்கவே முடியாது இல்லையா. அனைத்து வேதங்களுடைய சாராம்சமா இருக்கக்கூடிய இந்த பாகவதம் படிக்கிறதுக்கே நமக்கு 6-7 வருஷம் ஆகும் கண்டிப்பா இல்லையா. சோ இப்ப நம்ம என்ன 4th கேண்டோல வாசிச்சுட்டு இருக்கோம், 12 கேண்டோஸ் இருக்கு அப்படின்னா 3ல் 1 பகுதி கிட்டதான் நம்ம இருக்கோம். இன்னும் 2 பகுதி இருக்கு. இப்ப எத்தனை ஆண்டு ஆச்சு, நமக்கு 2.5 வருஷம் ஆயிடுச்சு, 3வது வருஷம் இப்போ முடிய போகுது. 3வது வருஷம் நன்னு இருக்கு. இப்ப January 5th நினைக்கிறேன் நம்ம ஸ்டார்ட் பண்ணது இல்லையா. எப்போ 2021 ஜனவரி இல்லையா நம்ம ஸ்டார்ட் பண்ணது. ஸோ இப்போ வந்து நம்ம 3வது வருஷம் முடியறது. 3 years we took for 4th canto படிச்சுட்டு இருக்கோம் இப்போ நம்ம. அது மாதிரி இட் இஸ் நாட் ஈஸி, அவ்வளவு சுலபமும் கிடையாது. 4th canto பெருசு, 5th canto சின்னது. 5th 6th 7th 8th 9th இதெல்லாமே ஒரு புக்கு தான் வருது. 10th canto 4 books, அப்புறம் 11th canto 2, அடுத்து வந்து 12th canto ஸ்மால் புக். அதனால நாம என்ன பண்ணலாம், பாகவதம் வாசிக்கும் போது 10th canto கடைசியா வச்சுட்டு 11th 12th முடிச்சுட்டு 10th canto வரலாம். பகவான்கிட்ட பிரார்த்தனை நம்ம எல்லாரும் கேட்கணும். கண்டினியூவேஷன் இருக்கு, அப்படி இருக்குமா மாதாஜி? அதாவது நம்ம கிருஷ்ணா புக் ஆல்ரெடி படிச்சுட்டோம்ல மாதாஜி, அதுக்குள்ள நம்ம முடிச்சிருவோம். கிருஷ்ணா புக் என்ன படிக்கிறோமோ அதுதான் 10th canto டீட்டெயிலா படிக்கிறது. ஒவ்வொரு அத்தியாயமே வந்து 90 அத்தியாயங்கள் இல்லையா. அப்ப நம்ம கடைசியா அந்த நிழல் ஷெல்டர்ல போய் நம்ம வந்து நிக்கலாம். டோன்ட் வரி, அதுதான் ரொம்ப முக்கியம். 11வது canto சின்னது, அதுக்கப்புறம் 12வது canto சின்ன புக்கு தான், அது ஒரு சீக்கிரமா முடிச்சிடலாம். ஓகே, ஸோ வில் சி எப்படி பகவான்கிட்ட நம்ம எல்லாரும் பிரார்த்திக்கணும் அதை வந்து கடைசி வரையிலும் கேட்கறது. ஸோ ஒரே புக்ல நம்ம எல்லாருக்குமே படிச்சோம்னா பை கம்ப்ளீட்டிங் ஆல் திஸ் திங்ஸ் அதுக்குள்ள நம்ம இன்னும் எவ்வளவோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிருப்போம். நம்ம இப்ப இருக்கிறத விட இன்னும் நிறைய பக்குவம் வந்திருக்கும் நமக்கு அப்ப அந்த சமயத்துல இல்லையா. இறைவன் கொடுப்பார். ஸோ அப்போ அதெல்லாம் கேட்டு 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 படிச்சு நம்ம வந்து வாழ்க்கையில நம்ம வந்து அதை பரிபாலிக்கக்கூடிய அந்த நிலைக்கு வந்திருக்கும். ஸோ பாகவதம் ஒரு முறை படிச்சாலே நம்ம வந்து தட் இஸ் வி வில் கெட் இன்டு தி லிபரேட்டட் மோட் போறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த 1 கம்ப்ளீட் ஃபுல் வந்து 12 cantoஸுமே நாம படிச்சு முடிச்சோம். ஓகே, எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, பகவான்கிட்ட அந்த 12 cantos முடிகிற வரைக்கும் எனக்கு நல்ல ஆரோக்கியம் கொடுத்து வந்து என்னை வாசிக்கிறதுக்கு எனக்கு அந்த வாய்ப்பை நல்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்திச்சுக்கணும் நம்ம எல்லாருமே. டேக்கிங் இன்டு கன்சிடரேஷன், ஆமா
இன்னும் அட்லீஸ்ட் ஒரு 4-5 ஆண்டுன்னா ஆகும் கண்டிப்பா. டேக்கிங் இன் டு கன்சிடரேஷன். ஆனா 5, 6, 7, 8, 9 வந்து ஃபாஸ்டா போயிடும். எல்லாம் ஒரு புக்கு தான், அது ஃபாஸ்டா போயிடும். எனக்கு தெரிஞ்சு இப்ப இது இழுத்த மாதிரி 3rd and 4th இஸ் வெரி ஹியூஜ். ஃபர்ஸ்ட் கேம்ப் மாதிரி இருக்கிறதுலே இந்த ஃபர்ஸ்ட் 3rd 4th ரொம்ப பெருசு. மாதாஜி முடியறதுக்குள்ள போயிட்டா அடுத்த பிறவியில கண்டிப்பா. இட் இஸ் நாட் ஆன் தி ஏஜ் வி வில் லீவ் திஸ் வேர்ல்ட் இல்லையா? யார் வேணாலும் எப்ப வேணாலும் போய் தான் ஆகணும். டெத் இஸ் ஆன் த ஹெட். அது வரைக்கும் பகவான்கிட்ட கேட்டுக்கிறது, பிரார்த்திக்கிறது நம்முடைய கடமை. அவர் என்ன கொடுக்குறாரோ நம்ம எடுத்துக்கலாம். நான் ஜாதகம் எல்லாம் பார்த்து வச்சுட்டேன் மாதாஜி. படிச்சு முடிச்சுதான் போனோம்ட்டா வில்பா படிச்சுட்டுதான் போகணும் மாதாஜி. பாக்குறவங்க எல்லாம் சொல்றாங்க 100 வயசு இருப்பேன்ட்டு. 100 வயசு வேண்டாம், கவலையே படாதீங்க, இன்னும் 4-5 வருஷம் இருப்பீங்கன்ட்டார் ஜோசியர். இதுக்காக கேட்டீங்களா எல்லாருமே? கிரேட் கிரேட். நான் இருக்கேன் பர்பஸா கேட்டேன் மாதாஜி. என் பேரனுக்கு பாக்குறப்ப அவர் வீட்டுக்கு வந்திருந்தார் மாதாஜி. என்னுடைய ஜாதகத்துல இது மட்டும் தான் கேட்டேன் நானு. ஹரே கிருஷ்ணா. ஆரோக்கியம் இருக்குமா, பாகவதம் படிப்பேனா, நீங்க இருப்பீங்கம்மா கவலையே படாதீங்க அப்படின்ட்டாங்களா? ஜாதகம் பார்க்காமவே பார்த்த உடனே சொல்றாங்க மாதாஜி, நீ 100 வயசு இருப்ப, நீ மகராசி அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எனக்கு 100 வயசு வேண்டாம், எனக்கு பாகவதம் படிச்சு கொடுக்குற வரைக்கும் என்ன போதும் மாதாஜி. எல்லாருக்குமே அவ்வளவுதான் இல்லையா? The sages of Naimish are suggested Sri Sutta Goswami relate the essence of all, because in this age it's not possible. நம்மளால எல்லாத்தையுமே வாசிக்க முடியாது. எத்தனையோ வேதங்கள் இருக்கு இல்லையா? வேத பதங்கள் எதுக்கு நம்ம ஒப்பிட்டு இருக்காங்க? அதாவது ஆலமரத்தினுடைய இலைகளுக்கு ஒப்பிடுறோம். அதை கவுண்ட் பண்ண முடியாது. அது போல வேதங்களை நம்மளால வந்து கவுண்ட் பண்ண முடியாது. அதனால இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இன்னும் ஏதாவது ஸ்டோரிஸ் ஏதாவது நான் விட்டு இருந்தான்னா கூட அடுத்த வாரம் நான் கொஞ்சம் அதை ஐ வில் ரீகேப் இட் அண்ட் தென் ஐ வில் எக்ஸ்பிளைன். ஓகே, இதோட 11 ஸ்லோகம் வரைக்கும் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாசிங்க உட்காந்துட்டு சொல்லுங்க. பிரவுன் கவுன்னு சொன்னீங்கல்ல, அது ஒரு வேளை காராம்பசுன்னு இருக்கலாம் மாதாஜி. இல்ல அதாவது ஒரு தானம். அதான் காராம்பசு. ஜெனரல் தானம் தான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருபியஸ்ச கிருபா சிந்து. ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 9th ஸ்லோகால ஃபர்ஸ்ட் क्वेश्चन, 11th ஸ்லோகால செகண்ட் क्वेश्चन மாதாஜி. அதுல ஆமா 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 எழுதி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் क्वेश्चन செகண்ட் क्वेश्चन எழுதி வச்சிருக்கோம் மாதாஜி. வாஞ்சகல்பதாருபியஸ்ச கிருபா சிந்துभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम